हरे कृष्णा। नमो ओम विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यतादिशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः। नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांग्रये। भाहि भाहि महायोगिं देवदेवो जगत्पदे नान्यं तत् अभयं वक्ष्ये यत्र मृत्यो परस्परम्। कृष्णा करुणा सिंधो दीनबंधो जगत्पदे गोपेश गोपिका காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே। கிருஷ்ணா அப்பா கோவிந்தா மாதவா நல்லபடியா இன்னைக்கு கிளாஸ் போகணும். எந்த விதமான இடையூறுகளும் இல்லாம பறந்தாம நீயே இந்த கிளாஸ் நல்லபடியா நடத்திக்கணும். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு அத்தியாயம் 14 இஸ்கான் மங்களூரின் சார்பாக உங்கள் அனைவரையும் உங்கள் கிருஷ்ணன் தாசன் பணிவன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய யோகா குணத்ரய விபாக யோகா. குணத்ரய விபாக யோகா அதாவது ஜட இயற்கையின் முக்குணங்கள். 3 குணங்களால தான் நம்ம இந்த இதுல மாட்டிட்டு அவஸ்தையை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அது என்னென்ன குணங்கள்? ஹரே கிருஷ்ணா பிரபு. அனிருத் பிரபு, could you hear me? ஹரே கிருஷ்ணா அனிருத் பிரபு. Yes, audible. Is it audible? Yes, Prabhu, audible. Okay, fine. 3 விதமான குணங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 3 குணத்துல தான் நம்ம என்ன மாட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த குணங்களை பத்திய 3 குணங்கள் இந்த ஜட இயற்கையோட எப்படி செயல்படுது, இந்த 3 குணங்கள்ல மனிதன் எவ்வளவு அவஸ்தையை அனுபவிக்கிறான்றத பார்க்க போறோம். ஸ்ரீ பகவானுவாச பரம்பூய பிரபக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஞ்ஞாத்வா முனைய சர்வே பராம் சித்திம் இதோ கதா. ஸ்ரீ பகவானுவாச பரம்பூய பிரபக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஞ்ஞாத்வா முனைய சர்வே பராம் சித்திம் இதோ கதா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். எல்லா ஞானத்திலும் உயர்ந்த ஞானம் இதுதான். அதாவது ரொம்ப என்னன்னா இந்த முக்குணங்கள். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் இப்ப ஓரளவுக்கு ஞானம் கிடைச்சிருச்சு. நீங்க யாருன்னு கேட்டா இந்த பகவத்கீதை முடியும் போது நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த ஆத்மா. அப்ப ஆத்மா இந்த உலகத்துல வேலை செய்தான்னு யாராவது கேட்டாங்கன்னா இந்த ஆத்மா இந்த எதுலயும் தொடர்பு இல்லை. அப்ப எப்படிதான் இந்த உடம்பு செயல்படுதுன்னு பார்த்தா இந்த உடல் முக்குணங்கள், இந்த உடல் முக்குணங்களின் சேர்க்கையினால செயல்படுது. இந்த முக்குணங்கள் சேர்க்கையினால ஜட உலகத்துல விழுந்து அவஸ்தை அனுபவிக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னோம். பகவான் என்ன சொல்ற, பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் சொல்றேன். இந்த முக்குணங்களுடைய ஞானத்தை சொல்றார். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். மேல பாருங்க, சப்த ரிஷிகள் இவங்க எல்லாருக்குமே அந்த ஞானம் இருக்கு. கீழே இருக்கக்கூடியவர் நிமிராஜான்ற பாகவத்துல அந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. இவங்க எல்லாம் நிமிராஜா இது பண்றாங்க. முனிவர்கள் அனைவருக்கும் இந்த ஞானம் இருக்கு. அதனாலதான் என்னன்னா எப்பயும் பரந்தாமனை நினைச்சுக்கிட்டு பரந்தாமனுடைய புகழை பாடிக்கிட்டு அவங்க எப்பயுமே இருக்காங்க. இதம் ஞானம் உபாஷித்ய மம சாதர்மியமாகதா
சர்கே அபினோ பஜாயந்தே பிரளயன வேதந்தி ச இதம் ஞானம் உபாஸ்ரித்ய மம சாதர்மியமாகதா சர்கே அபினோ பஜாயந்தே பிரளயன வேதந்தி ச. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை. பகவான் தெளிவா சொல்லிட்டார். இந்த ஞானம், இவர் சொல்லக்கூடிய இந்த ஞானத்துல ஒருவன் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். எல்லாருமே இங்க பாருங்க 4 கரங்களுடைய விஷ்ணு ரூபம், 4 கரங்களுடைய விஷ்ணு. அவரை போலவே வந்து பகவான் இதுக்கு மேல எப்படி கருணையா இருக்க முடியும் சொல்லுங்க? உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அது எல்லாத்தையும் பகவான் கொடுக்குறாரு. ஒன்னே ஒன்று வந்து பக்தி தொண்டு சரணாகதி செய்யுங்கன்னு சொல்றார். இந்த ஞானத்தில் நிலை பெறுவான் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கை அடைய முடியும். நான் எப்படி வந்து தெய்வீக இயற்கையோட இருக்கணும், அதே தெய்வீக இயற்கையோட அவரை போலவே வந்து நேச்சுரா அந்த இது கொடுத்து அவரை நம்மள பக்கத்திலே வச்சுக்கிறாரு. நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம என்ன சேவை வேணுமோ அதையும் பகவான் கொடுக்குறாரு. இவ்வாறு நிலை பெற்ற பின் படைக்கும் போது என்ன, அவன் தான் போயிடுறான், வைகுந்த லோகத்துக்கு போயிடுறோம். வைகுந்த லோகத்துக்கு போனதுக்கு பிறகு பிறக்கிறது கிடையாது, பிரளயம் ஏற்படுது. பிரளயம் ஏற்பட்டா வைகுந்த லோகங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, வைகுந்த லோகத்துக்கு ஒன்றுமே பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை. இப்ப அந்த ஞானத்தை நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நிறைய ஞானங்களை கொடுத்தார், இன்னும் பற்பல ஞானங்களை பகவான். இதுதான் ஞான யோகா. 13ல இருந்து 18 வரைக்கும் ஞான யோகாவை அனுபவிச்சுட்டு இருக்கு. இப்ப இந்த ஞானத்தை பார்க்க போறோம். மம யோனிர் மகத் பிரம்ம தஸ்மின் கர்ப்பம் ததாம்யம் சம்பவ சர்வபூதானாம் ததோ பவதி பாரத. மம யோனிர் மகத் பிரம்ம தஸ்மின் கர்ப்பம் ததாம்யம் சம்பவ சர்வபூதானாம் ததோ பவதி பாரத. பரதனின் மைந்தனே, பிரம்மன் எனப்படும் மொத்த ஜடவஸ்துக்களும் ஒரு கருவறையாகும். அந்த பிரம்மனை கருவறச் செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகிறேன். பாத்தீங்களா? அதாவது மொத்த பிரம்மன் டோட்டலா இங்க பாருங்க, பிரம்மா இருக்காரு. பிரம்மா வந்து அவருடைய நாபிக்கமலத்திலேருந்து வந்தவர். நாபிக்கமலத்திலேருந்து வந்துட்டு என்ன பண்றாரு, முதல்ல வந்தோடனே அவருக்கு ஒண்ணுமே தெரியல, கண்ணை கட்டி காட்டுல விட்ட போல இருக்கு. அவர் என்ன பண்றாரு, அந்த ஸ்டெம், அந்த தாமரையினுடைய தண்டு வழியா உள்ளார போய் பாக்குறாரு. உள்ளார போனா போயிட்டே இருக்கு, எங்க போய் பகவானை பாக்குறது? திரும்ப மேலே ஏறி வந்து உட்காந்து திரும்ப அவரை நோக்கி தவம் பண்றாரு. அப்பதான் பகவான் அவருக்கு எல்லா ஞானத்தையும் வந்து கொடுக்குறாரு. அந்த பிரம்மன், சரிங்களா, அந்த பிரம்மன்ற மொத்த ஜட வஸ்துக்களையும் என்ன பண்றாரு பகவான், ஒரு ஐசைட் சும்மா ஜஸ்ட் அவர் கிளான்ஸ் பண்றாரு. கிளான்ஸ் பண்ண உடனே என்ன பாத்தீங்கன்னா அது ஒரு கருவறைன்றார். மொத்த பிரம்மமும் வந்து ஒரு கருவறை. அந்த பிரம்மனை கருவறை செய்து அந்த பிரம்மனை வந்து என்ன பண்றாரு, கருவறை வைக்கிறார். கருவறை வச்சு அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பு நானே என்னுடைய ஒரு ஐசைட்னாலதான் வந்து மொத்த ஜீவாத்மாக்களையும் வந்து பிறப்பினையும் நான் சாத்தியமாக்குறேன்னு சொல்றார். பகவானுடைய ஐசைட்னாலே இந்த வேலைகள் வந்து நடக்குது. சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தியா தாசாம் பிரம்ம மகத்யோனி அகம் பீஜ பிரதபிதா. சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தியா தாசாம் பிரம்ம மகத்யோனி அகம் பீஜ பிரதபிதா. குந்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். தெளிவா சொல்லிட்டாரு. ஐ ஆம் தி சீட் கிவிங் ஃபாதர். ஃபாதர்னு பாத்தீங்கன்னா அவர் தான் ஸ்பிரிச்சுவல் ஃபாதர். நம்ம இங்க கீழே இருக்கிறதா மெட்டீரியல் ஃபாதர். அதாவது இந்த பிறவில அவருக்கு அப்பாவா இருப்போம், அடுத்த பிறவில வந்து பிள்ளையா கூட இருக்கலாம், அடுத்த பிறவில வந்து தாயா கூட இருக்கலாம், அடுத்த பிறவில மகளா இருக்கலாம். எப்படி வந்து நம்மளோட இது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா எப்பயும் ஒரே நிரந்தர தந்தை, நானே உன்னுடைய தந்தை, நிரந்தர தந்தைன்றார். நிரந்தர தந்தை, நானே விதையளிக்கும் தந்தைன்றார். ஐ ஆம் தி சீட் கிவிங் ஃபாதர்ன்றார். நம்மளுடைய ஆக்சுவல் ஃபாதர் யாருன்னா, ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் யாருன்னா கிருஷ்ணா, தி சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அவர் தான் வந்து பிரம்மாவே வந்து கருவறை வைக்கிறார். அந்த பிரம்மன்ற அந்த கருவறை வச்சு நம்ம எல்லாரையும் வந்து பிறப்பையும் சாத்தியமாக்குறார். இதுல பாத்தீங்கன்னா ஓரறிவு, ஈரறிவு, 3 அறிவு, 4 அறிவு, 5 அறிவு, 6 அறிவு, இப்படி வந்து நம்ம வந்து ஒரு அறிவா வளர்ந்து வந்து 6வது அறிவு மனித பிறப்பு வரைக்கும் வரோம். திரும்ப இந்த மனித பிறப்புல வந்து தப்பு பண்ணா என்னன்னா திரும்ப வந்து மிருக பிறவி எடுப்போம். இதையும் பகவான் சொல்றாரு. இதுதான் குணங்கள்ல சொல்றாரு. எந்தெந்த குணத்துல இருக்கிறவங்க என்னென்ன பிறப்பு எடுப்பாங்கன்றது முதற்கொண்டு சொல்றாரு. இப்ப எதுக்கு நான் இந்த வந்து 6 விதமான இதை சொல்லியிருக்கேன், 6ஆம் அறிவு வரைக்கும் எதுக்கு வந்திருக்குன்னா, இந்த குணங்களை பொறுத்து நம்ம எந்த குணத்துல இருக்கோமோ அந்த குணத்தை பொறுத்து நமக்கு வந்து அடுத்த பிறவி காத்துக்கிட்டு இருக்கின்றத பகவான் இந்த குணங்கள், ஜட இயற்கை மற்றும் முக்குணங்களை பத்தி விளக்குறார். சத்வம் ரஜஸ்தம இதி குணா பிரகிருதி சம்பவ நிபத்னந்தி மகாபாஹோ தேஹே தேஹினம் அவ்யயம். சத்வம் ரஜஸ்தம இதி குணா பிரகிருதி சம்பவ நிபத்னந்தி மகாபாஹோ தேஹே தேஹினம் அவ்யயம். ஜட இயற்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. மொத்தமா இந்த ஜட இயற்கைன்னு பாத்தீங்கன்னா இது 3 குணங்கள் தான் இருக்கும். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது
இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறான். இந்த 3 குணத்தினாலதான் அவன் அவஸ்தை அனுபவிக்கிறான். பாருங்க, மேல நம்மளுடைய எஜமானர், நம்மளுடைய தந்தை இருக்கார். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த 3 குணங்களும் மனிதனை போட்டு என்ன பண்ணுது, பாடாப்படுத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சத்துவகுணம் பாத்தீங்கன்னா ஞானிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து சத்துவகுணத்துல இருப்பாங்க. ரஜோகுணத்துல பாத்தீங்கன்னா வந்து என்னன்னா வந்து எப்பயும் வேகம், பணம் சம்பாதிக்கணும், அந்த இடத்த வாங்கணும், காரை வாங்கணும், இப்படி வந்து எப்பயுமே வந்து பரபரன்னு இருப்பாங்க. அவங்க வந்து ரஜோகுணத்துல. தமோகுணம் மயக்க நிலையிலே இருப்பாங்க. எப்பயுமே வந்து ஒரு மயக்க நிலை, அகங்காரம், பொய் கர்வம், இதே போல இருக்கக்கூடியவங்க வந்து தமோ குணத்துல இருப்பாங்க. இதுதான் பகவான் சொல்றாரு. இந்த மொத்த ஜட இயற்கையின் தொடர்புல வரும்போது இதுக்குள்ளாரதான் நம்ம மாட்டிட்டு இருக்கோம். இப்ப நம்ம இந்த பாடியும் 3 குணங்களும் தான் இன்டராக்ட் ஆகுது தவிர ஆத்மா இன்டராக்ட் ஆகுறது இல்ல. ஆத்மா வந்து என்ன பண்ணுது, கர்மத்தால பிறவி எடுக்குது. அந்த பிறவி எடுக்கும் போது இந்த உடல் எடுக்குது. இந்த உடல் என்ன பண்ணுது, இந்த 3 குணங்களுடைய செயற்கையினால என்ன பண்ணுது, மாட்டிட்டு அவஸ்தை அனுபவிக்குது. தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம் அநாமயம் சுக சங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம் அநாமயம் சுக சங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானதான சத்துவகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைகளிலிருந்து விடுப்பதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தின் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர். பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்களுமே நம்மளை பந்தப்படுத்துவதுதான். பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானது. சத்துவகுணம் இருக்கிறதுல உயர்ந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா பிரகாசப்படுத்துறது. பாத்தீங்கன்னா ஞானிகள் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நல்ல ரொம்ப பிரைட்டா இருப்பாங்க. நல்ல கற்றறிந்த பண்டிதர்கள் என்னன்னா நல்ல வந்து பிரைட்டா இருப்பாங்க. எல்லா பாவ விளைவிலிருந்து விடுவிப்பதாகும். சரி, எல்லா பாவ விளைவிலிருந்து விடுவிப்பதாகும். ஆனா இந்த குணத்தின் நிலை எப்பயும் இன்பத்தோட இருப்பாங்க, இன்பத்துல இருப்பாங்க. ஞானத்தின் தொடர்பினாலும், ஞானம் அதிகமா இருக்கும் அவங்களுக்கு. இந்த ஞானத்தின் தொடர்பினால என்ன பண்ணுது, பந்தப்பட்டுறாங்க. நமக்கு தெரியுன்ற அந்த ஒரு இதுல சத்துவகுணம். அப்ப எப்படிதான் நம்ம வந்து பகவானை போய் அடையிறதுன்னு பாத்தீங்கன்னா சுத்த சத்துவகுணம்னு சொல்றாங்க. இந்த சத்துவகுணத்தை தாண்டி போகணும். ஞானம் கிடைச்சிருச்சுன்னா என்ன பண்ணும், அந்த ஞானத்துக்குள்ளார பந்தப்பட்டு கூடாது. நமக்கு எல்லாம் தெரியும் அந்த ஒரு இது நமக்கு வரக்கூடாது. எனக்கு எதுவுமே தெரியாது, பகவானே உன்னை தவிர வேற ஒன்றும் தெரியாது. இதுதான் வந்து என்னன்னா பகவானுக்கு செய்யக்கூடிய இந்த பக்தி தொண்டு தான் நம்மள அந்த சுத்த சத்துவ குணத்துக்கு மேல தூக்கிட்டு போய் விடும். அப்ப வந்து இவங்களும் பந்தப்பட்டு தான் போயிடுறாங்க. ஞானிகளும் வந்து என்ன பண்றாங்க, அந்த ஞானத்தால பந்தப்பட்டுறாங்கன்னு சொல்றாங்க. இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் 3 குணங்களுமே நம்மள இங்க உள்ளார பந்தப்படுத்தி தான் வச்சிருக்கு. இதை விட்டு தாண்டி போனோம்னா என்ன பண்ணா டிவோஷனல் சர்வீஸ், நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் வந்து பண்ணி சுத்த சத்துவ குணம் போய் பகவானை அடையணும்ன்றாங்க. ரஜோராஹாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமோத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். ரஜோராஹாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமோத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தால் உடலையுடைய உயிர்வாழி பௌதீக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகிறான். எல்லையற்ற ஆசை மேக்சிமம் வந்து என்ன பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துலதான் எல்லாருமே இருக்க வேண்டிய ஒரு எல்லையற்ற ஆசை. எதை பார்த்தாலும் ஏக்கம், இது நமக்கு கிடைக்கலையே, அவரு அதை வச்சிருக்காரு, நமக்கு இது இல்லை, ஏக்கம். இதுதான் வந்து எல்லையற்ற ஆசையினால் ஏக்கத்தினால் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தால் உடலையுடைய உயிர்வாழி பௌதீக பலநோக்கு செயல்களால் வந்து பந்தப்படுறான். எப்பயுமே உழைச்சிக்கிட்டே இருக்கான். காரை வாங்கணும், பங்களா வாங்கணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். என்ன பண்றான், இறைவனை போய் அடையக்கூடிய அந்த ஒரு இதை விட்டுட்டு பௌதீக பலநோக்கு செயல்ல பந்தப்படுறான். அதனால என்ன, கர்ம பந்தத்துல சிக்கிறான். சிக்கி அதாவது வந்து சத்துவ குணத்துல இருக்கும்போது லிபரேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த நாலேஜ் வச்சு மேல போலாம். ஆனா ரஜோகுணத்துல இருக்கும்போது ரொம்ப சிரமம். இந்த பலநோக்கு செயல்கள்ல பந்தப்படுறான்னு பகவான் சொல்றார். தமஸ்ஞான ஜம்பித்தி மோகனாம் சர்வதேசினாம் பிரமாதாலஸ்ய நித்ராபிஸ் தன்னிபத்னாதி பாரத. தமஸ்ஞான ஜம்பித்தி மோகனம் சர்வதேசினாம் பிரமாதாலஸ்ய நித்ராபிஸ் தன்னிபத்னாதி பாரத. பரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலையுடைய எல்லா உயிர்வாழிகளையும் மயக்குகின்றது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம் ஆகியவை இந்த குணத்தின் விளைவுகளாகும். உடலையுடைய எல்லாருக்குள்ளாரும் இந்த 3 குணங்களும் இருக்குங்க. யாருக்கிட்டையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னன்னு பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போனீங்கன்னா வந்து என்னன்னா ரொம்ப மனசு அமைதியா இருக்கும். பகவானை பார்க்கும்போது அதே போல இந்த பஜனை பகவான் அதாவது பக்தர்களோட இருக்கும்போது என்னன்னா மனசு அவ்வளவுக்குள்ள ஆனந்தமா இருக்கும். ரொம்ப ஒரு ஞானத்துல பிரகாசிக்கும். கோயில் போய் வந்தாலே நமக்கு அந்த ஒரு திருப்தி இருக்கும். அதை பாத்தீங்கன்னா சத்துவ குணம் தரும். அந்த கோயிலை விட்டு வெளியில நம்ம இந்த லௌகீக வாழ்க்கைக்கு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் நம்மள என்ன பண்ணுவாங்க, ரஜோ குணத்துக்கு தள்ளி கொண்டாட பார்ப்பாங்க. அதை வாங்கணும், இதை பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ரஜோகுணம் இந்த சமுதாயத்துக்குள்ள வரும்போது ரஜோகுணம் வருது. அதை தாண்டி என்ன பண்றோம், இந்த ரஜோகுணத்தை
நம்மளால இதை வாங்கணும் அதை வாங்கணும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலன்ற போது என்ன பண்றோம், பைத்தியக்காரத்தனமா ஒரு சில வேலைகளை செய்து வைக்கிறோம். அப்புறம் என்ன பண்ணுது, பாடி டயர்ட், அது சோம்பல் வந்துருது, உறக்கம், அதாவது இக்னோரன்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆகியவை இந்த குணத்தின் விளைவுகளாகும். இப்ப பாத்தீங்கன்னா தமோ குணத்தை விட ரஜோகுணம் சிறந்ததுன்னு, ரஜோகுணத்தை விட சத்துவகுணம் சிறந்தது, அந்த சத்துவகுணத்தோட சுத்த சத்துவகுணம் சிறந்தது, அதாவது பகவானுடைய சிந்தனை எப்பயும் இருக்கிறது வந்து சிறந்தது. இந்த தமோ குணம் தான் இருக்கிறது ரொம்ப லீஸ்ட் குணம், உறக்கம், சோம்பல், பைத்தியக்காரத்தனம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. சத்வம் சுகே சஞ்சயதி ரஜ கர்மணி பாரத ஞானம் அவுர்த்திய தூதமஹ பிரமாதே சஞ்சயத்யுத. சத்வம் சுகே சஞ்சயதி ரஜ கர்மணி பாரத ஞானம் ஆவர்த்திய தூதமஹ பிரமாதே சஞ்சயத்யுத. பரதனின் மைந்தனே, சத்துவகுணம் 84, சத்துவகுணம் பார்த்தீங்கன்னா இன்பத்துல இருப்பாங்க, ஏன்னா இப்ப எப்பயுமே வந்து கான்ஸ்டன்ட் பகவானுடைய இதுல போறாங்க. ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்தினால் பந்தப்படுது. இப்ப எல்லாருக்குள்ளாரும் இந்த குணங்கள் இருக்கு. நம்ம எந்தெந்த சூழ்நிலைகள் இருக்குமோ அது தகுந்தா போல அந்த குணங்கள் வந்து நம்ம கிட்ட வெளிப்படுது. ஒரு சில பேர்கிட்ட சத்துவ குணம் வந்து அதிகமா இருக்கலாம், அப்ப வந்து அவங்க சத்துவ குணத்துல நிலைப்பட்டிருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து ரஜோகுணம் அதிகமா, அப்ப ரஜோகுணத்துல. ஒரு சில பேர் எப்பயுமே தூங்கிட்டு சோம்பலோட எப்பயும் இக்னோரண்டா இருப்பாங்க, அவங்கள வந்து தமோ குணம். ஆனா எல்லார்கிட்டயும் இந்த 3 விதமான குணங்கள் இருக்கு. இந்த 3 விதமான குணங்கள் இருக்கு. நம்ம இந்த குணங்களை வந்து சத்துவ குணத்தை நோக்கி அதிகமா வளர்க்க என்ன பகவானை நோக்கி அறிவு நமக்கு கிடைக்கும். நம்ம பகவானை போய் சேரக்கூடிய அந்த ஒரு இது. அதுக்குதான் எப்பயுமே வந்து அசோசியேஷன் ரொம்ப முக்கியம். நம்ம யாரு கூட இருக்குன்றதை பொறுத்துதான் இந்த குணங்கள் நம்ம கிட்ட வேலை செய்யும். நல்ல பக்தர்களோட, நல்ல ஞானிகளோட, சாதுக்களோட நம்மளுடைய இது இருந்ததுன்னா நம்மள வந்து இந்த குணங்கள் வந்து சத்துவ குணத்துல கொண்டு போய் நிறுத்தும். சத்துவ குணத்துக்கு போகும்போது பகவானை உணரக்கூடிய ஒரு ஞானம் கிடைக்கும். பகவானை உணர்ந்த உடனே என்ன பண்ணும், சுத்த சத்துவ குணத்துக்கு நம்ம வந்து டிரான்ஸ்பர் ஆகும். இப்ப பாத்தீங்கன்னா மேல பாருங்க, இதெல்லாம் வந்து இவங்க சத்துவ குணத்துல இருக்கவங்க தான். எல்லாம் வந்து ஹெவன்லி பிளானட்ஸ்க்கு போயிட்டாங்க, எல்லாரும் ஹெவன்லி பிளானட்ஸ் போயிட்டாங்க. இப்ப வந்து ரஜோகுணம் தமோ குணத்துல இருக்கவங்க எல்லாம் பாருங்க என்ன பண்றாங்க, கத்தி எடுத்து குத்திக்கிறாங்க, பெண்களுடைய தொடர்பு, பணத்தை சம்பாதிக்கிறது, ஆடு மாடுகளை வெட்டுறது, கொல்றது, இப்படி வந்து ரஜோகுணம் தமோ குணம் கீழ்நிலைக்கு வந்து அது தள்ளப்படுது. இப்ப வந்து என்னன்னா சத்துவகுணமும் பந்தப்படுத்தக்கூடியது, ஹெவன்லி பிளானட்ஸ்க்கு போவாங்க. ஆனா இந்த சத்துவகுணத்தையும் நம்ம தாண்டணும். ஞானம் கிடைத்த பிறகு எது உண்மையான ஞானம் பாத்தீங்கன்னா பகவானை பற்றிய ஞானம் தான் வந்து உண்மையான ஞானம். அந்த ஞானத்தை வந்து சத்துவகுணத்தை தாண்டி சுத்த சத்துவகுணத்துக்கு நம்ம வந்து டிரான்ஸ்பர் ஆகணும். ரஜஸ்தமசாபிபூய சத்வம் பவதி பாரத ரஜசத்தத்வம் தமசைவ தமசத்தத்வம் ரஜஸ்தத. ரஜஸ்தமசாபிபூய சத்தத்வம் பவதி பாரத ரஜசத்தத்வம் தமசைவ தமசத்தத்வம் ரஜஸ்தத. பரதனின் மைந்தனே, சத்துவகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகிறது. சில சமயங்களில் ரஜோகுணம் சத்துவகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கின்றது. மேலும் இதர சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்போதும் நிலவி கொண்டு, எப்பயுமே போட்டி நடந்துட்டு தாங்க இருக்கு. நம்ம எல்லாம் வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. என்ன பண்ணு, நம்ம எப்பயுமே வந்து பகவானை நோக்கி போறதா இது பண்ணும். சத்துவகுணம் வந்து என்ன பண்ணுது, ரஜோகுணத்தை தமோ குணத்தை தோற்கடிக்குது. அதாவது என்னன்னா மேக்சிமம் நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்கும், எப்பயும் நம்ம அமைதியா இருக்கணும், சாந்தமா இருக்கணும். இது எல்லாருக்குமே இருக்கு, ஏன்னா எல்லாமே இறைவன் உள்ளார இருக்கு. நமக்குள்ளார ஆத்மாவுடைய நேச்சரே வந்து இறைவன் அடையிறதான். எப்பயுமே என்ன பண்ணும், இந்த சத்துவகுணம் மேலோங்கி நிக்கதான் பார்க்கும். அப்ப வந்து என்ன பண்ணுது, 2 இதுவாயிடும். அப்ப நம்ம ஒரு சில நேரம் பாத்தீங்கன்னா மனசு ரொம்ப அமைதியா இருக்கும். பகவான் இப்ப பூஜை ரூம் உள்ளார போனீங்கன்னா உங்களை மனசு அவ்வளவு அமைதியா இருக்கும், ரொம்ப இது. அப்ப என்ன, தமோ குணமும் ரஜோகுணமும் அடிபட்டு போயிடுது. எப்பயும் அந்த பஜன் கீர்த்தனையில இருக்கும்போது. சில நேரங்கள் என்ன பண்ணுது, ரஜோகுணம் இந்த சமுதாயத்துக்குள்ளார போகும்போது என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணமும் தமோ குணமும் தோற்கடிக்கப்படுது. அப்ப என்ன பண்றோம், கடுமையான வேலைகள்ல ஈடுபடுறோம், கடுமையா பணத்தை சம்பாதிக்கணும், இதை வாங்கணும். அது எல்லையற்ற ஆசைகள், மனிதனுக்கு அதாவது அளவற்ற ஆசை அளவோட இருக்கலாம். எல்லையற்ற ஆசைகளை இந்த சமுதாயம் தூண்டி விடும். இது ரஜோகுணம். அடுத்தது பாத்தீங்கன்னா தமோ குணம் வந்து என்ன பண்ணும், சத்துவகுணத்தை ரஜோ. இது எப்பன்னு பாத்தீங்கன்னா வந்து ராத்திரி நேரத்துல வந்து இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து எல்லாம் நைட்டு 12-1 மணிக்கு போய் தூங்குறாங்க, 12-1 மணிக்கு. அப்ப வந்து என்ன காலையில எழுந்திரிக்க முடியறது இல்ல. அதாவது வந்து இந்த 3 குணங்களை வச்சு கால நேரத்தையே சொல்லலாம். காலையில 4ல இருந்து 8 வரைக்கும் எப்படா சத்துவ குணமா இருக்குன்றாங்க, அந்த நேரத்துல பகவானை நோக்கி. அதுக்கப்புறம் போக போக ரஜோகுணமாகும், ராத்திரி ஆக வந்து தமோ குணம் ஆகும். இப்ப எல்லாருமே தமோ குணத்துலதான் நைட்ல தான் எல்லாரும் வேலை பாக்குறாங்க. காலையில யாருமே சத்துவ குணத்துல யாருமே எழுந்திரிச்சு வேலை செய்யறது இல்ல. ஏன்னா எப்பயுமே கால நேரத்துல தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா அது சத்துவகுண நேரம். எல்லாருக்குள்ளாரும் இந்த போட்டி நடைபெற்றுட்டு இருக்கு. எப்பயுமே சத்துவகுணம் வின் பண்ண பாக்குது, சமயத்துல ரஜோகுணம் வின் பண்ண பாக்குது. இப்படி வந்து ஒரு இது இப்ப பாருங்க, மனசு கடந்து அவஸ்தையை அனுபவிக்குது. எப்பயுமே நம்ம மனசு என்ன பண்ணுது, நல்லதே செய்யணும்னு தான் நினைக்குது. எப்பயுமே நல்ல பாதையில தான் போகணும்னு நினைக்குது. ஆனா இந்த ரஜோகுணமும் தமோ குணமும் என்ன பண்ணுது, அது புடிச்சு கயிறு போல இழுக்குது. ஏன்னா இந்த சமுதாயம் இருக்கு பாத்தீங்களா, இல்ல நம்மளை புடிச்சு இழுத்துட்டு போய் வந்து அந்த குணங்களுக்கு உண்டான வேலைகளை செய்ய வைக்குது. நம்ம என்ன பண்ணணும், இந்த மனதோடைய அந்த சாவியை என்ன பண்ணணும், கொண்டு போய் பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டோம். அவர் என்ன பண்ணுவாரு, இந்த தமோ குணம்
குணம் ரஜோ குணத்தை எல்லாத்தையும் தட்டி வச்சுட்டு சத்துவ குணத்தை கொஞ்சம் லைட்டா அப்படி கொஞ்சம் மேல இது பண்ணி ஞானத்தை விருத்தி பண்ணி பகவானுடைய அந்த அறிவை கொடுத்து என்ன பண்ணுவாரு, சுத்த சத்துவ குணத்தை கொண்டு போய் பகவான் கிட்ட நம்மள அடைய வைப்பார். கேக்கலையா? ஹரே கிருஷ்ணா. அனிருத் பிரபு, could you hear me? ஹரே கிருஷ்ணா. ஆடிபிள் நோ? ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா நல்லபடியா எல்லாருக்கும் கேட்கணும். என்னால முடிஞ்ச அளவுக்கு சத்தமா தான் பேசுறேன். பரந்தாமா என்னுடைய வாய்ஸ் நல்லபடியா கூட்டி எல்லாரும் கொடுக்கணும். எல்லாரும் நல்லா கிருஷ்ண பக்தி அடையணும். பரந்தாமா கேசவா நாராயணா கோவிந்தா. सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाशो भजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृतं सत्त्वं इत्युत. सर्वद्वारेषु देहेऽस्मिन् प्रकाशो भजायते ज्ञानं यदा तदा विद्यात् विवृतं सत्त्वं इत्युत. உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்துவ குணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். சரிங்களா? எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது பாத்தீங்கன்னா வந்து ஞானிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே முகம் பொலிவா இருக்கும். என்ன இது மேக்கப் எல்லாம் போட்டுக்க மாட்டான். தேஜஸ் அப்படி அவ்வளவு கூட தேஜஸ் வந்து அவ்வளவு அருமையா இருக்கும். ஞானிகள், சன்னியாசிகள், யோகிகள் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல தேஜஸா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஞானத்துல வந்து இதுதான் வந்து சத்துவ குணத்துடைய ஒரு பேஸ் வந்து அப்படியே அன்றளந்த செந்தாமரை போல இது மேக்கப் இல்லாம சொல்றேன். அன்றளந்த செந்தாமரை போல வந்து இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்க எல்லாம் என்னன்னா சத்துவ குணத்தை, ஏன்னா ஞானம் பிரகாசிக்குது, அப்படியே ஒளிவிடும். நீங்க எல்லாம் ஞானிகளை பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் சத்துவ குணத்துல இருக்காங்க. லோப பிரவருதிர் ஆரம்ப கர்மணாமசமஸ்பிருஹ ரஜஸ் ஏதானி ஜாயந்தே விவர்த்தே பரதர்ஷப. லோப பிரவருதிர் ஆரம்ப கர்மணாமசமஸ்பிருஹ ரஜஸ் ஏதானி ஜாயந்தே விவர்த்தே பரதர்ஷப. பரதகுல தலைவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. பாருங்க இந்த ரஜோகுணம் என்ன பண்ணுது பாத்தீங்களா, பெரும் பற்றுதல். இந்த காசை இந்த படத்துல பாருங்க, இந்த காசை வந்து ஒருத்தன் வச்சுக்கிறான், ரொம்ப அப்படியே இந்த காசை எடுத்து பத்திரமா வச்சுக்கிறான். டைமண்ட் ஒருத்தன் எடுத்து வச்சுக்கிறான். பாரு பற்றுதல், பலநோக்கு செயல்கள், பெண்களுடைய ஒரு தொடர்பு, தீவிர முயற்சி, எல்லாத்தையும் நான் இதை அடைஞ்சே ஆகணும், கட்டுப்பாடற்ற ஆசை, இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு இதுதான் ரஜோகுணத்தை வளர்க்குது. ரஜோகுணன்றது ரொம்ப எப்பயும் கடுமையா உழைச்சு ஒரு நாளைக்கு வந்து 20 hours உழைக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க, 18 hours உழைக்கிறவங்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து ரஜோகுணத்துல சேர்ந்தது. அதாவது வந்து உழைப்பு வந்து பகவான் சொல்றாரு, முன்னாடி பார்த்திருக்கோம், மிதமா சாப்பிடணும், மிதமா தூங்கணும், மிதமா உழைக்கணும், மிதமா தூங்கணும் இருக்காரு. எல்லாமே மிதமா இருக்கணும். அதிகமா அளவுக்கு அதிகமா போகும்போது என்ன ஆகுனா வந்து அது ரஜோகுணத்திலையும் தமோ குணத்திலையும், அதிகமா உழைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அது ரஜோகுணத்துல வந்துருது. அதிகமா தூங்கும் போது பாத்தீங்கன்னா அது தமோ குணத்துல வந்துருது. கட்டுப்பாடற்ற ஆசையில வந்து மனிதன் மாட்டிக்கிறான்றார். ரஜோகுணத்துடைய குணாதிசயங்களை சொல்றார். அப்ரகாஷோ அப்ரவர்திஷ்ச பிரமாதோ மோகயே வச தமசேதானி ஜாயந்தே விபுர்த்தே குருநந்தன. அப்ரகாஷோ அப்ரவர்திஷ்ச பிரமாதோ மோகயே வச தமசேதானி ஜாயந்தே விபுர்த்தே குருநந்தன. குருவின் மைந்தனே, தமோகுணம் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. பாத்தீங்கன்னா எல்லாமே நமக்கு வந்து அப்படியே ஒரு இருட்டான போல இருக்கும். உலகமே ஒரு இதுவா இருக்கும் போல. செயலற்ற தன்மை, எப்பயும் சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் தான் ரொம்ப இந்த தமோ குணத்தினுடைய ஒரு பைத்தியக்காரத்தனம். என்ன பண்றோம்னு சொல்லிட்டு தெளிவில்லாம பண்றது மற்றும் மயக்கம். பாருங்க, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த போதை வஸ்துக்களுக்கு நிறைய பேர் அடிமையாயிருப்பாங்க. போதை வஸ்துக்கள், அதாவது இன்டாக்சிகேஷன் சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இன்டாக்சிகேஷன் சொல்லுவாங்க. எது எதெல்லாம் நமக்கு போதை கொடுக்கக்கூடியதோ அதெல்லாமே வந்து நம்மள தமோ குணத்துல கொண்டு போய் செலுத்தக்கூடியதா. உணவு வகைகளும் இருக்கு. எது உணவு வகைகள்லாம் பின்னாடி பகவான் சொல்றாரு, என்னென்ன உணவு, தமோ குணம், ரஜோ குணம், சத்துவ குணத்தை பின்னாடி வரக்கூடிய அத்தியாயங்களை பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தமோ குணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து அந்த போதையிலேயே தான் இருப்பாங்க. அதாவது வந்து இக்னோரன்ஸ்ல தான் வந்து அந்த ஒரு இது இருப்பாங்க. கலிகாலத்துல பாத்தீங்கன்னா மேக்சிமம் தமோ குணம் தான் வந்து அதிகரிச்சு போக போக பாருங்க, தமோ குணம் தான் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ரஜோ குணம் இருக்கு. சத்துவ குணத்துல இருக்கவங்களுடைய அந்த ஒரு இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்கு. இதை பாத்தீங்கன்னா இந்த ஒரு கதையை வச்சு சொல்றேன், எப்படி மனிதனுடைய மனநிலை இந்த கலிகாலத்துல மாறுதுன்ற ஒரு கதை மூலமா சொல்றேன். மகாபாரத யுத்தம் முடியுது. மகாபாரத யுத்தம் முடிஞ்ச உடனே தர்மராஜா யுதிஷ்டன் வந்து ராஜாவாராரு. அப்ப அவர்கிட்ட ஒரு வழக்கு வருது. என்ன வழக்குன்னா, ஒருத்தர் நிலத்தை விற்கிறார். அந்த நிலத்தை வாங்கினவர் என்ன பண்றாரு, அந்த நிலத்தை உழும்போது அந்த நிலத்துல ஒரு புதையல் இருக்கு. அந்த புதையலை எடுத்து என்ன பண்றாரு, நிலத்தை வித்தவர்கிட்டே போய், இந்தாங்க நீங்க வித்த நிலத்துல இந்த புதையல் இருக்குன்னு சொல்றாரு. அவரு சொல்றாரு, நிலத்தை வித்தவர் சொல்றாரு, நீங்க நிலத்தை வாங்கிட்டீங்க, இந்த புதையல் வந்து உங்கள் தான், நிலம் உங்களோட தான் சொந்தமாயிடுச்சு, அதனால வந்து என் கிட்டக்க வந்து இதை நீங்க கொடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. இப்ப 2 பேருக்குள்ள ஆர்குமெண்ட். நிலத்தை வித்தவரு அந்த புதையலை வாங்க மாட்டேன்றாரு. நிலத்தை வாங்கினவரோ என்ன பண்றாரு, இந்த புதையல் எனக்கு வேணா, இது வந்து உங்களுடைய சொத்துன்றாரு. இப்போ வந்து என்ன பண்றாங்க, வந்து இதுக்கு போகுது நம்மளுடைய தர்ம மகாராஜாவுடைய
கோர்ட்டுக்கு போகுது. அங்க போன உடனே தர்மராஜா மகாராஜா வந்து என்னப்பா இதை போல இருக்காங்களேன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. விதுரன் தான் வந்து அப்ப இதுவா இருக்காரு. விதுரன் வந்து சத்துவகுணத்துக்கு ஒரு சிறந்த உதாரணம். தர்ம மகாராஜாவால அப்ப முடிவு எடுக்க முடியல. விதுரனை பாக்குறாரு, இதுதான் அமைச்சர்ன்றது. விதுரனை பார்த்தோன்னே விதுரன் சொல்றாரு, ஒரு 6 மாசம் கழிச்சு உங்களை வர சொல்லுங்க, இந்த கேஸை வந்து என்ன பண்ணுங்க, இதுல பெண்டிங்ல போடுங்க, பெண்டிங்ல கிடப்புல போடுங்க, 6 மாசம் கழிச்சு இந்த கேஸை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாரு. சரின்னு தர்ம மகாராஜா சொல்றாரு, நாங்க கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும், கேஸ் எங்களுக்கு நிறைய கேசஸ் இருக்கு, அதனால பெண்டிங்ல போடுறோம், நீங்க போயிட்டு ஒரு 6 மாசம் கழிச்சு வாங்கன்ற. 6 மாசம் கழிச்சு வராங்க. திரும்ப அந்த கேஸ் வந்து ட்ரையலுக்கு வருது நம்ம தர்ம மகாராஜா முன்னாடி. அப்போ வந்து நிலத்தை வித்தவர் சொல்றாரு, ஆமாங்க அவர் சொன்னது கரெக்ட் தான், நிலத்தை வித்தோம், எனக்கு தான் வந்து அந்த புதையல் சொந்தன்றார். நிலத்தை வாங்கினவர் சொல்றாரு, நிலத்தை வித்ததுக்கு அப்புறம் அவருக்கு எதுவும் இது கிடையாது, நிலத்தை வாங்கிட்டேன், அதுக்குள்ளார இருக்கிறது முத கொண்டு என்னோட பொறுப்பு தான்றார். இப்ப தர்ம மகாராஜாவுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. ஏன்பா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அப்படி சொன்னீங்க, 6 மாசம் கழிச்சு இப்படி சொல்றீங்கறார். திரும்ப விதுர மகாராஜா பாக்குறார். விதுரர் சொல்றாரு, தர்ம மகாராஜா களி ஆரம்பமாயிடுச்சு, களி இது வந்து இது நீங்க முன்னாடி 6 மாசம் முன்னாடி வரைக்கும் களி இருந்தது, களி ஆரம்பமாயிடுச்சுன்றார். அவர் என்ன பண்றாரு, தர்ம மகாராஜா எல்லாரையும் அந்த வழக்க தீர்ப்பை ஒத்தி வச்சுட்டு என்ன பண்றாரு, 5 பேர் பஞ்சபாண்டவர்கள் என்ன பண்றாங்க, இந்த களியெல்லாம் நம்மளெல்லாம் காலம் தள்ள முடியாதுன்ட்டு அவங்களுடைய பேரனான பரீட்சித் மகாராஜாவை என்ன பண்றாங்க, மகாராஜாவை ஆக்கிட்டு இது பண்றாங்க. பாத்தீங்கன்னா அந்த களி யாரு தர்ம மகாராஜா இருக்கும் போதே களி ஆரம்பிச்சிருச்சு. மனிதனுடைய மனநிலை வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரஜோ குணத்திலையும் தமோ குணத்திலையும் மனிதனுடைய மனநிலை மாற ஆரம்பிச்சிருக்கு. यदा सत्त्वे प्रवृत्तेतु प्रलयं यादि देहभृत् तदोत्मविदां लोकान् अमलान् प्रतिपद्यते। यदा सत्त्वे प्रवृत्तेतु प्रलयं यादि देहभृत् तदोत्मविदां लोकान् अमलान् प्रतिपद्यते। यदा सत्त्वे प्रवृत्तेतु प्रलयं यादि देहभृत् तदोत्मविदां लोकान् अमलान् प्रतिपद्यते। சத்துவகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகிறான். இதுதான் பாருங்க பகவான் சொல்றாரு, எந்தெந்த குணத்துல இருக்கும்போது, சத்துவ குணத்துல இருக்கவங்க இறக்கும்போது என்னன்னா உன்னத சாதுக்கள் மேல ஹெவன்லி பிளானட்ஸ்க்கு வந்து அவங்க போவாங்க, உயர் லோகங்களை அடைகிறாங்கன்னு சொல்றாரு. இப்ப இதை பாத்தீங்கன்னா இதுல இது பின்னாடி ஒரு கதை ஒண்ணு இருக்கு. உட்கார்ந்து இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நாரத மகரிஷி. நாரத மகரிஷி யாரு பாத்தீங்கன்னா பிரம்மாவனுடைய குமாரர். அவர் வந்து என்னன்னா வந்து பிரம்மா அவரை படைச்சிட்டு என்ன பண்ணுவாரு, போயிட்டு நீ வந்து ஜனங்களை உற்பத்தி பண்ணுவார். ஏன்னா அப்பெல்லாம் ஜனங்க கிடையாது, ஜனங்கள் அவெல்லாம் என்னால முடியாது, நான் வந்து பகவானுடைய ஞானத்திலே இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ண அதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணிடுவார். அதனாலே அவர் சாபங்களை வாங்கி பலவிதமான வழிகளையும் வேதனைகளையும் அனுபவிப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் உட்கார்ந்து இருக்காங்க. தக்ஷ பிரஜாபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய மாமனார், அதாவது சதி தேவியினுடைய அப்பா தட்ச பிரஜாபதினா என்னன்னா வந்து ப்ரோஜெனிட்டர்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இந்த மக்களை உற்பத்தி பண்ணுவாங்க. பிரம்மா வந்து மக்களை உற்பத்தி பண்றதுக்கு அந்த பிரஜாபதிகளை நியமிப்பார். தட்ச பிரஜாபதி என்ன பண்ணுவாரு, முதல்ல ஒரு 10,000 பிள்ளைங்களை இது பண்ணி, எப்பா நீங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, கல்யாணம் பண்ணிட்டு இந்த பூவுலகளை வந்து என்ன பண்ணுங்க, நிறைய பிள்ளைகளை இது பண்ணி என்ன பண்ணுங்க, இந்த நிறைய இது பண்ணணும், பூவுலகம் ஃபுல்லா ஆகணும், மக்கள் ஆகணும்னு சொல்லிட்டு மக்களை விருத்தி பண்ணுகின்றார். இவங்க எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க திருமணம் பண்ணும்போது. அப்ப எல்லாம் நாரதரை பாக்குறாங்க. நாரதர் உட்கார வச்சு உபதேசம் பண்றாரு, கல்யாணம் பண்ணீங்கன்னா சிக்கிக்குவீங்க, கல்யாணம் பண்ணீங்கன்னா புள்ள குழந்தை குட்டி எல்லாம் வந்து என்ன பண்ணும், உங்களை பந்தப்படுத்திடும், அதனால யாரும் திருமணம் பண்ணிக்காதீங்க, பகவானை சிந்திங்க, இதுதான் வந்து முக்திக்கான வழின்றார். அந்த 10,000 பேர் என்ன பண்றாங்க, பகவானை நோக்கி தவம் இருக்கிறாங்க, எல்லாம் வந்து ஸ்ரீமன் நாராயணனை போய் அடைஞ்சிடறாங்க. திரும்ப என்ன பண்றாரு, தட்சிண இப்படி பண்ணிட்டாருன்னு திரும்ப ஒரு 10,000 பேரை ரெடி பண்றாரு, குழந்தைகளை உற்பத்தி பண்றாரு. திரும்பவும் என்ன பண்றாரு, நாரதர் அண்ணன் போன வழியில முன்னேறு போன வழியில பின்னேறு போன்ற போல வந்து என்ன பண்றாங்க, பின்னாடியே வந்து அந்த பசங்க வந்து என்ன பண்றாங்க, நாரதர் கிட்ட கேட்கறாங்க. உடனே என்ன பண்றாரு, நாரதர் அதே போதனையை பண்றாரு, பண்ணி என்ன பண்றாரு, அவங்களும் திரும்ப முக்தி பண்றாங்க. இப்படி திரும்பவும் பண்றாரு. இப்ப வந்து தட்ச பிரஜாபதிக்கு இது தெரிய வருது, ரொம்ப கோபம் ஆயிடுறாரு. என்ன நாரதா இப்படி பண்ற, நான் வந்து இது பண்றேன்னு சொல்லிட்டு அவரை சபிச்சுட்டா, நீ ஒரு இடத்துல இருக்க முடியாது, எங்க பார்த்தாலும் நீ வாண்டர் ஆயிட்டு தான் இருக்கணும், எல்லா இடத்துல. அதுவும் நாரதர் வந்து இதுவா எடுத்துக்கிறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு இடத்துல இருந்தா வர்றவங்களுக்கு மட்டும் தான் ஞானத்தை கொடுக்க முடியும், எல்லா இடத்துலயும் சுத்தினா என்னன்னா எல்லாருக்கும் ஞானத்தை கொடுக்க முடியும். அதை வந்து ஒரு சாபத்தை வந்து வரமா எடுத்துக்கிட்டு அவருக்கு உடம்பு சொல்றாரு. சத்துவ குணத்துல மரணம் அடையும் போது என்னன்னா மேல இருக்கக்கூடிய ஹெவன்லி பிளானட்ஸ் போலான்றாங்க. ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கிஷு ஜாயதே தத பிரணிஸ்தமசி மூடயோனிஷு ஜாயதே. ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கிஷு ஜாயதே தத பிரணிஸ்தமசி மூடயோனிஷு ஜாயதே. ரஜோகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களின் மத்தியில் பிறக்கிறான். ரஜோகுணத்துல மரணம் அடையும் போது என்ன, எப்ப பார்த்தாலும் காசு பணம் வீடு பங்களான்னு சொல்லிட்டு எப்ப பார்த்தாலும் எதையாவது வாங்கணும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு கடுமையான உழைப்பு, அதாவது வந்து ஆசை, எல்லைகளற்ற ஆசைகளோட இருக்கிறவங்க வந்து இது பண்ணும்போது என்ன ஆகும்னா
பலநோக்கு செயல்கள். திரும்ப என்ன பூமியில தான் வந்து அவன் பிறக்கிறான்னு சொல்றாங்க. முன்னாடி சொன்னது ஹெவன்லி பிளானட்ஸ் போறாங்க. இப்ப ரஜோகுணத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க, திரும்ப என்ன பண்றாங்க, இதே போல பலநோக்கு செயல்கள், அதே போல ஒரு குடும்பத்துல வந்து அவங்க பிறக்கிறாங்க, அதே போல குடும்பத்துல போறாங்க. தமோ குணத்தில் மரணம் அடையும் போதோ அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். தமோ குணம்னா இக்னோரன்ஸ். இங்க பாருங்க, தமோ குணம்ன்றது இக்னோரன்ஸ். பாருங்க, இந்த ட்ரெஸ் போடாமலாம் இருக்காங்க பாருங்க, ட்ரெஸ் போடாம இருக்காங்க, அவங்க எல்லாம் என்ன மரம், மரம் மரம். அவர் பாருங்க, எப்ப பார்த்தாலும் வந்து இந்த மிருகங்களை வெட்டி அந்த மிருகத்தை சாப்பிடுறோம்னா ஒரு புலியாவும், அப்ப எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கிறவங்க, இந்த கரடி போல, இந்த கரடி எப்பவும் தூக்கத்தையே ரசிச்சுட்டு இருப்பான். அப்புறம் மிருகத்தை சாப்பிட இந்த பன்றி, இதே போல உருவங்களை வந்து பகவான் எடுக்கவே. சோ அப்ப வந்து நம்ம எந்த குணத்துல இருக்கோமோ அந்த குணத்துக்கு தகுந்தா போல நம்முடைய அடுத்த பிறவி, சத்துவ குணத்துல இருந்தா ஹெவன்லி பிளானட்ஸ்க்கு போலாம். ரஜோ குணம் இருந்தா என்ன பண்ணலாம்னா வந்து இதே மக்கள் கூடயே பிறந்து திரும்பவும் அவசியம் அனுபவிக்கலாம். தமோ குணம் இருந்தா என்ன, மிருக பிறவை எடுத்து அவசியம் அனுபவிக்க வேண்டியதா இருக்கும். Shall we go for a poll, Anirudh Prabhu? Hare Krishna. Anirudh Prabhu, shall we go for a poll? How does a living entity in the mode of goodness become conditioned? அதாவது இந்த உயிர்வாழி வந்து இந்த மோட் ஆஃப் குட்னஸ் சத்துவ குணத்துல வந்து எப்படி வந்து அவன் பந்தப்பட்டுறான்? சத்துவ குணமும் பந்தப்படுத்தக்கூடியதுதான். பகவான் சொல்றாரு 3 குணங்களும். ஏன்னா ஹெவன்லி பிளானட்ஸ் போனாலும் என்ன, கீழே திரும்பி வர வேண்டியதா தான் இருக்கும். ஹெவன்லி பிளானட்ஸ் போனாலும் நம்ம கீழே திரும்ப இந்த சத்துவ குணத்துல இருந்தா அவன் எப்படி இந்த உலகத்துக்குள்ளார மாட்டிக்கிறான்? திங்கிங் தட் ஹி இஸ் அட்வான்ஸ்ட் இன் நாலேஜ், எனக்கு தான் ஞானம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறான். அப்புறம் வந்து என்னன்னா வந்து நான் தான் எல்லாத்தையோட எல்லாம் அதிகமா தெரிஞ்சவன்றான். அவன் தான் நான் தான் எல்லாத்தையோடய வந்து ஹாப்பியா இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறான். இல்ல எல்லா குணங்களுமே அவனுக்கு வந்துருமா? சத்துவ குணத்துல இருக்கவங்க ஞானத்துல இருப்பாங்க, ஞானத்துல பந்தப்பட்டு போயிருப்பாங்க. சத்துவ குணத்துல இருக்கவங்க ஞானத்துல பந்தப்பட்டு போயிருப்பாங்க. அப்ப வந்து என்னன்னா ஞானம் அதிகமா இருந்தாலுமே பிரச்சனை தான்றாரு பகவான். என்னன்னா எனக்கு நான் ஞானின்ற அந்த ஒரு இது வந்துட்டா கூட என்ன பண்ணுவோம், அவனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரச்சனை வந்துருன்றாரு. Hare Krishna, stop the poll, show the results. 90% பாருங்க, சத்துவ குணத்துல இருக்கவங்களுக்கே அவனுக்கு நாலேஜ் அட்வான்ஸா இருக்கு. அவன் அடுத்தவங்களோட இதெல்லாம் வந்து என்ன பந்தப்படுத்திடுவான். இதுவுமே நம்மள வந்து ஞானத்தால பந்தப்படுத்துறதுன்னு சொல்றாரு. 90% வந்து எல்லாரும் நல்ல சத்துவ குணத்துடைய அந்த ஒரு காரணம் தெரிஞ்சிருக்கு. எல்லாரும் சுத்த சத்துவ குணம், பகவானுடைய தொண்டுல ஈடுபட்டு சுத்த சத்துவ குணத்தை அடையணும். Shall we go to the next question, Prabhu? What makes possible for the birth of all living beings? இந்த உலகத்துல வந்து நம்மள வந்து எது வந்து பிறப்பெடுக்க வைக்குது? When the spirit soul decides to change body, when all the 24 elements combine together, when the supreme personality of God impregnates Brahman, none of this. எது வந்து நம்மள வந்து மொத்தமா what makes possible for the birth of all living beings? எல்லா உயிரினங்களும் எப்படி வந்து தோன்றுது இந்த பிரபஞ்சத்துல வந்து எல்லா உயிரினங்களும் எப்படி தோன்றுது? when the spirit soul decides to change body, soul வந்து என்ன பாடியா மாறணும்னு நினைக்குது. இல்லனா வந்து இந்த 24 elements, இந்த 24 elements பஞ்சபூதங்கள், அப்புறம் வந்து பஞ்சேந்திரியங்கள், இதெல்லாம் சேர்ந்ததான் வந்து 24 elements வந்து வரும். ஈகோ, மைண்ட், அதெல்லாம் வந்து 24 அதுவா வந்ததா? இல்ல வந்து பகவான் என்ன பண்றாரு, இந்த பிரம்மனை கருவுற வைக்கிறார். இந்த பிரம்மனை கருவுற வைக்கிறதுனால உயிர்வாழிகள் வருதா? Hare Krishna, stop the poll, show the results. அதாவது பகவான் வந்து இந்த மொத்த பிரபஞ்சத்தை என்ன சொல்றாரு, ஒரு கருவறைன்றார். இந்த கருவறையை நான் தான் வந்து இது பண்ண வைக்கிறேன்னு சொல்றாரு. வாட் மேக்ஸ் பாசிபிள் ஃபார் தி பர்த் ஆஃப் ஆல் லிவிங் பீயிங்ஸ், எல்லா உயிரினங்களும் யார் பேர் அவர் வந்து ஒரு லைட்டா அப்படி ஒரு கிளான்ஸ் பாக்குறாரு. எல்லா உயிரினங்களும் வந்து என்ன பண்ணிருது, பிறப்பெடுத்துருது. சாண்டிங் வந்து லாஸ்டா சொல்லி கொடுக்குறேன். எல்லா ஸ்லைட்ஸும் முடிச்சது பிறகு லாஸ்டா ஒரு 5 minutes வந்து இருங்க. சாண்டிங் வந்து நான் சொல்லி கொடுக்குறேன், யாரும் போயிட வேணாம். இந்த சாண்டிங் வந்து ரொம்ப ரொம்ப இதுவானது, எல்லாரும் கத்துக்க வேண்டியது. எல்லாரும் நீங்க கத்துக்கிட்டா நீங்களும் 4 பேருக்கு சொல்லி கொடுக்கலாம். இதுதான் மந்திரங்கள் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு எளிதில கிடைக்காது. இது சைத்தன்ய மகாபிரபுனுடைய ஒரு மெர்சி. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மந்திரம் வந்து நாயை உண்ணக்கூடிய சண்டாளர்களும் சொன்னாலும் என்னன்னா இந்த டிரான்ஸ்டென்டல் வைப்ரேஷனுக்கு வந்து டிரான்ஸ்டென்டல் ஸ்டேட், அதாவது வந்து ஆன்மீக நிலைக்கு உயரலான்றாரு. இதெல்லாம் வந்து அனுபவபூர்வமா எல்லாருமே செஞ்சு பார்த்திருக்காங்க, நானும் செஞ்சு பார்த்திருக்கேன். அதனால எல்லாரும் கடைசியா வந்து ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, எப்படி சாண்டிங் பண்றதுன்னு நான் சொல்றேன். யாரும் போயிட வேணாம். இது ரொம்ப கிடைத்திருக்கரிய ஒரு விஷயம். ஏன்னா மந்திரம் அவ்வளவு ஈஸியா வந்து குரு கிட்ட தான் போய் கத்துக்கணும். இந்த மந்திரம் பாத்தீங்கன்னா வந்து இஸ்கான்ல இருக்கக்கூடிய எல்லாரும் கத்து கொடுக்குறாங்க. அதனால எல்லாரும் இந்த விஷயத்தை கத்துக்கிட்டு நீங்களும் எல்லாருக்கும் கத்து கொடுங்க. ஏன்னா பந்தப்பட்ட ஆத்மாக்கள் ரொம்ப அவசியம் அனுபவிச்சுட்டு இருக்கு. நான் சொல்லி கொடுக்குறேன். லாஸ்டா வெயிட் பண்ணுங்க, ஒரு 5 minutes சொல்லி கொடுங்க.
कर्मण सुकृतस्याहु सात्विकं निर्मलं बलं रजसस्तु बलं दुःखम् अज्ञानं तमस बलं कर्मण सुकृतस्याहु सात्विकं निर्मलं बलं रजसस्तु बलं दुःखम् अज्ञानं तमस बலம். புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை, அவை சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும் தமோ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிகின்றன சொல்றாங்க. புண்ணிய செயல்களின் விளைவு இங்க பாருங்க, 3 படங்கள் வந்து கொடுத்துருக்கோம். புண்ணிய செயல்கள் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போறது, பகவானுக்கு தேவையான சேவைகள் செய்யறது, பக்தர்களுக்கு தேவையான சேவைகள் செய்யறது, இதெல்லாம் வந்து என்ன புண்ணிய செயல் விளைவு. இது புண்ணிய செயல் பகவானோட சம்பந்தப்பட்டது. இதெல்லாமே வந்து என்ன பண்ணும், உங்களை தூய்மைப்படுத்தும். சத்துவ குணத்தில் இருப்பாங்க. ஆனால் ரஜோ குணத்துல, ரஜோ எப்பயும் கடுமையான உழைப்பு, மல்டி ஸ்டோரி பில்டிங், அதெல்லாம் கட்டி இது பண்ணிட்டு இருக்கிறது எல்லாம் இது பண்ண, இதெல்லாம் வந்து ரஜோ குணத்துல செயல்படும் செயல்கள். துக்கத்திலும், துக்கம்னா என்ன, லோனை வாங்கி வச்சுட்டு மனிதர்கள் அவஸ்தப்படக்கூடியது வந்து நான் துக்கத்துலதான் வந்து மனிதன் வந்து ரொம்ப செயல்படுறது. ஏன்னா எல்லையற்ற ஆசை, நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாழறது இல்லை. மனிதன் வந்து பிறரை பார்த்து ஆசைப்பட்டு என்ன பண்றான், துக்கத்துல போயிடுறான். தமோ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்தில் முடிகின்றன. இங்க பாருங்க, இந்த 3வது படத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது வெளியில வர முடியுதுங்களா? தமோ குணத்துல இருக்கவங்களுடைய செயல்கள் எல்லாமே அப்படித்தான் இருக்கும். இந்த படிக்கட்டுல இருந்து வெளியில வர முடியாதபடி அவன் இந்த வாழ்க்கையில பந்தப்பட்டு ரொம்ப அவஸ்தைய அனுபவிச்சுட்டு இருக்கான். சத்வா சஞ்சயதே ஞானம் ரஜசோலோபயே வச பிரமாக மோகோ தமசோ பவதோ அஞ்ஞானம் ஏவச. சத்வா சஞ்சாயதே ஞானம் ரஜசோலோபயே வச பிரமாக மோகோ தமசோ பவதோ அஞ்ஞானம் ஏவச. சத்துவ குணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. நீங்க வந்து சத்துவ குணத்துல இருந்தீங்கன்னா எது உண்மைன்றது, இப்ப எல்லாருமே பகவத்கீதைக்கு வந்திருக்கீங்க, நீங்க எல்லாருமே சத்துவ குணத்துக்கு மாறிட்டீங்க. ஏன்னா எது பரம்பொருள், எது உண்மை, எது சத்தியம், எது நித்தியம்ன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு. இதுதான் சத்துவ குணம்ன்றது. இப்ப நீங்க கேக்குறீங்க பாத்தீங்களா, பகவத் இதுதான் சத்துவ குணம். ரஜோகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகின்றது. பேராசையினுடைய ஒரு இதுதான் ரஜோகுணம். மேலும் தமோ குணத்திலிருந்தும் முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் விருத்தியாகின்றது. பாருங்க 3 பேரோட இது 3 ஸ்டேஜ்லயுமே நம்ம போவோம். ஒரு சில நேரத்துல பகவானுடைய அந்த ஒரு அனுகிரகம் கிடைக்கும் போது அப்படியே ஒரு ஸ்மைல், அப்படி ஒரு ஆனந்தம் இதுவா இருக்கும். எல்லையற்ற ஆசைக்கு நீங்க போகும்போது, பேராசை விருத்தி ஆகும்போது அது கிடைக்கலேன்ற அந்த ஒரு ஏக்கம் வரும். அந்த ஏக்கம் வரும். தமோ குணத்துல போனீங்கன்னா மயக்கம் வரும், என்ன பண்றதுன்னு தெரியாது, பைத்தியக்காரத்தனம், இதெல்லாம் வந்து முட்டாள்தனமான செயல்களை செஞ்சுட்டு இந்த 3 ஸ்டேஜ்லயுமே வந்து நம்ம போவோம். ஆனா என்ன பண்ணணும், ஸ்டேஜ் பை ஸ்டேஜா நம்ம உயர்ந்து என்ன பண்ணணும், எப்பயுமே வந்து அந்த பரமானந்தம் பிளிஸ்ன்ற அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போகணும். பாருங்க 3 பேருடைய அந்த எக்ஸ்பிரஷன் பாருங்க. மேல இருக்கிறவர் பாருங்க அப்படியே அமைதியா இருக்காரு, அவருடைய முகத்திலே வந்து ஒரு தெளிவு தெரியுது. அடுத்து இருக்கிறவர் அந்த கிரீடியா இருக்காரு, பாக்குறாரு, கிரீடியா பாக்குறாரு. அடுத்து இருக்கிறவர் தமோ குணம், இக்னோரன்ஸ், உன்னை விட்டுனா பாருன்ற போல அந்த ஒரு இதுல பாக்குறாரு. இந்த 3 குணங்கள்ல இருந்து உயர்வு பெற்று சத்துவ குணத்துல மட்டும் நின்றுடக்கூடாது, அதுக்கு மேல உள்ள சுத்த சத்துவ குணத்துக்கு வந்து உயர்வு பெற்று பக்தர்களுக்கும் பாகவதர்களுக்கும் மற்றும் குருவுக்கும் தொண்டு செய்து சுத்த சத்துவ குணத்துக்கு போய் நம்ம வந்து இறைவனை அடையணும். ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜச ஜகன்ய குண விருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமச. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜச ஜகன்ய குண விருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமச. சத்துவ குணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்லும். இங்க பாருங்க பிளைட் கொடுத்துருங்க பாருங்க, அப்படியே வந்து மேல அப்படியே கிளம்பி போற போல, மேல கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ ஹெவன்லி பிளானட்ஸ், அதுக்கு மட்டும் ஆசைப்படக்கூடாது, அதையும் தாண்டி நம்ம போனோம். எங்க போனோன்றது நான் படம் காட்டுறேன் உங்களுக்கு. சத்துவ குணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூ உலகங்களில் வாழ்கிறார்கள். ரஜோகுணத்துல இருக்கவங்க என்ன பண்ண, திரும்பவும் பூ உலகத்துக்கு வந்துடுறோம். மேலையும் போறது இல்லை, கீழையும் போறது இல்லை, எங்க திரும்பவும் இந்த மெட்டீரியல் வெளில மாட்டிக்கிறோம். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரகலோகங்கள், பாருங்க பிளைட் வெடிச்சிருது, நம்ம பிளைட்டை கரெக்டா டேக் ஆஃப் பண்றதுக்கு பாக்குறேன்னா பிளைட் வெடிச்சு என்ன பண்றது, கீழே ஹெல்லிஷ் பிளானட்ஸுக்கு போயிடுறோம். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரகலோகங்களுக்கு. இப்ப நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும், சொர்க்கமா, நரகமா, பூ உலகமா, இல்ல இறைவனுடைய திருநாடா முடிவு. ஏன்னா குணங்கள் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம தான் நம்ம இந்த குணத்தை வந்து வளர்த்து சுத்த சத்துவ குணத்துக்கு போய் இறைவனுடைய திருநாட்டை அடையணும். இதுதான் பாத்தீங்களா, இதுதான் யூனிவர்ஸ், ஒன் யூனிவர்ஸ். இதுதான் அண்டக்கடாகம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அண்ட ஒரு முட்டை, இதே போல பல முட்டைகள் பல பிரம்மாக்கள் இருக்காங்க, பல முட்டைகள், பல பிரம்மாக்கள், பல விஷ்ணுகள் சொல்லிட்டு பல இது வந்து இருந்துட்டு இருக்கு. இதே போல பாருங்க, கார்போதசாய விஷ்ணு, ஷிரோதசாய விஷ்ணு சொல்லிட்டு இதுக்கு மேல எல்லாத்தையும் தாண்டி போனாதான் மகாவிஷ்ணு இருப்பாரு. இது தாண்டி போனாதான் மகாவிஷ்ணு இருப்பாரு. இந்த இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் 14 லோகங்கள். இந்த ஒரு அண்டக்கடாகம் நம்ம இருக்கிறது வந்து இந்த பூலோகம் மட்டும்தான் நமக்கு தெரியுது. இதுல இருக்கக்கூடிய அந்த மில்கி வே கேலக்சி தெரியுது. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா போர்லோகா, இந்த போர்லோகா தான் வந்து ராட்சசஸ், கோஸ்ட் எல்லாம் வந்து இருப்பாங்க. அதுக்கு மேல போனீங்கன்னா வந்து சொர்க்கலோகா, இந்திரலோகா, ஹெவன்லி பிளானட்ஸ், மகரலோகா, முனிவர்கள், ஜனலோகா, 7 சேஜஸ் இருப்பாங்க, தபலோகா,
அப்புறம் வந்து சத்தியலோகா, பிரம்மலோகா. இந்த பிரம்மலோகம் வரைக்குமே என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஜென்ம மிருத்யு ஜராவியாது, பிறப்பு இறப்பு பிணி மூப்பு இது எல்லாமே இருக்கும் சத்தியலோகம் வரைக்கும். இப்ப இந்த சத்தியலோகத்தை தாண்டி இந்த அண்டக்கடாகத்தை தாண்டி நம்ம வெளியில போகணும். எப்படி வெளியில போலாம்னு பாத்தீங்கன்னா இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் போட்டுருக்காங்க பாத்தீங்களா, இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் என்ன பண்ணும், பைபாஸ் பண்ணும். உங்களை அழகா பைபாஸ் பண்ணி வெளியில கொண்டு போவோம். மேல இருந்து பிளைட் அனுப்புவார் பகவான், புஷ்ப விமானம் அனுப்புவார், அழகா நம்ம மேல போய் சேரலாம். இதுலயே நீங்க இது பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா கீழே பாருங்க, கீழே இருக்கக்கூடிய 7 இது அதல விதல சுதல தலாத்தல மகாதல ரசாதல பாதாள, இதெல்லாம் வந்து கீழே ஹெல்லிஷ் பிளானட்ஸ். இதெல்லாம் ஹெல்லிஷ் பிளானட் சொல்றோம். எங்க பார்த்தாலும் விஷ்ணு தான் இருப்பார், எல்லா இடத்துலயும் விஷ்ணு தான் வந்து இருந்து என்ன பண்றாரு, நம்மள மேல கொண்டு போய் முயற்சி பண்றாரு. இங்க பாத்தீங்கன்னா பரமசிவனார் இருப்பார், பரமசிவனார் இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா துர்கா தேவி, இவங்கதான் வந்து என்னன்னா நம்ம மகமாயின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கும்பிடுவோம். மகாமாயான்னு சொல்லுவோம். அவங்களுடைய அந்த ஒரு மாயினாலதான், யாரு, கண்ணனுடைய தங்கச்சி, கண்ணனுடைய தங்கை, அவங்கதான் வந்து துர்கா தேவி தான் வந்து நம்மள இந்த மாயையில வந்து இது பண்ணி என்ன பண்றா வச்சிருக்க. நம்ம என்ன பண்ணணும், இதை தாண்டி நம்ம போனோம்னா நம்ம சுத்த சத்துவ குணத்தை வளர்த்து இந்த பிளானட்ஸ் விட்டு தாண்டி போனா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் என்ன பண்ணணும், அழகா பைபாஸ் பண்ணி உங்களை மேல அழைச்சிட்டு போகுதுன்றாங்க. நாண்யம் குணேபிய கர்தாரம் யதா திருஷ்டானுபஷ்யதி குணேபியஸ்ய சபரம் வேதி மத்பாவம் சோ அதிகச்சதி. நாண்யம் குணேபிய கர்தாரம் யதா திருஷ்டானுபஷ்யதி குணேபியேஷ பரம் வேதி மத்பாவம் சோ அதிகச்சதி. எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும், பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகிறான். எல்லா செயலும், அதாவது ஆத்மா எதுவும் செய்யறது கிடையாது, பரமாத்மாவும் எதுவும் செய்யறது இல்லை. என்ன பாத்தீங்கன்னா இயற்கையின் முக்குணங்கள், இந்த 3 குணங்கள்ல தான் நம்ம பந்தப்பட்டு போயிருக்கோம். வேற யாரு, பரமபுருஷர் இந்த இயற்கை குணம் மேல பாருங்க, அவர் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்க. இந்த 3 குணங்களும் நம்மளை போட்டு ஆட்டி வைக்குது. பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதை அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகிறான். சரிங்களா? ஆத்மா எதுவும் பண்றது இல்ல, பரமாத்மா எதுவும் பண்றது இல்ல. இந்த மெட்டீரியல் பாடி இந்த முக்குணங்களுடைய செயற்கையினால இது பண்ணுது. இந்த மெட்டீரியல் பாடி தான் எல்லாம் செய்யுதுன்னு யார் ஒருத்தவங்களுக்கு தெரியுதோ அவங்க ஆத்ம நிலை அடைகிறாங்க. தான் ஆத்மான்றதை உணர்ந்தவங்க தனக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பரமாத்மா உணர்றாங்க. பரமாத்மா உணர்ந்தவங்க அந்த பரமாத்மா வழிபடும் போது என்ன பண்றாரு, அவரே அந்த ஞானத்தை அளித்து அவரே நம்மள வந்து பரம இயற்கை, ஆன்மீக இயற்கையை வந்து அடைகிறாங்கன்றார். குணான் ஏதான் அதித்யத்ரின் தேகி தேகே சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கே விமுக்தோ அமிர்தம் அஷ்ணுதே. குணான் ஏதான் அதித்யத்ரின் தேகி தேகே சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கே விமுக்தோ அமிர்தம் அஷ்ணுதே. உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு இறப்பு முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களில் இருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஏங்க நாங்க வந்து ஹெவன்லி பிளானட்ஸ்ல போனாதான் ஹாப்பியா இருக்க முடியுமா? இல்ல மேல கிடையாது, பூலோகத்திலே நீங்க ஆனந்தமா இருக்கலாம். எப்படி ஆனந்தமா இருக்கலாம்னா, நான் எதுவும் செய்யறது இல்லை, செய்வது அனைத்தும் இந்த முக்குணங்களினுடைய செயற்கை. என்னுடைய உடல் தான் இந்த முக்குணங்களோட இயன்று இருக்கு. உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடன், நம்ம உடம்பு ஆத்மா எதுக்கும் பந்தப்படல, இந்த ஜட உடலும் இந்த 3 இயற்கையோட இது பண்ணிட்டு உயிர் பெற முயலும் போது பிறப்பு இறப்பு முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்கள் இருக்கு. ஏன்னா எதுவுமே ஏன்னா நான் பண்றேன்னு நினைச்சாதானே வந்து இறக்க போறோன்ற அந்த பயம் வருது. இந்த உடலே நான் கிடையாது, நான் இந்த உடல் கிடையாது, இந்த உடல் வந்து கர்மத்தால எடுத்திருக்கேன், நான் இந்த உடல் கிடையாது, நான் ஆத்மா. ஐ எம் தி பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா, ஐ எம் எட்டர்னல், ஐ எம் பிளிஸ்ஃபுல். சரிங்களா? நான் எப்பயும் வந்து சச்சிதானந்தம், என்னுடைய இதுதான் என்னுடைய ஒரிஜினாலிட்டி யார் ஒருத்தவங்க உணர்ந்துக்கிறாங்களா இந்த வாழ்விலே அமிர்தம். எதுக்கு கவலைப்பட மாட்டாங்க, எல்லாம் வந்து குணங்களால நடைபெறுது. ஆனந்தம் வருதா, அது ரஜோகுணத்துல வருது, துன்பம் வருதா தமோ குணத்துல வருது. சரிங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து நல்ல இன்பம் கிடைக்குது, அது வந்து உங்களுக்கு சத்துவ குணத்துல கிடைக்குது. இப்படி வந்து குணங்களாலதான் நடைபெறதை தவிர தான் எதற்கும் காரணம் கிடையாதுன்ற அந்த ஒரு நிலைக்கு வர்றவங்க நிச்சயமா வந்து அமிர்தத்தை சுமைக்க முடியும்னு பகவான் சொல்றார். இது வந்து பிரபுபாதர் வந்து அவர் கிளாஸ் எடுக்கிறாரு. இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவருடைய லெக்சர் சீரிஸ் ஒரு சின்னதா ஒரு நிமிடத்திற்கு அவருடைய நாங்க இதை உங்களுக்கு காட்டணும் விருப்பப்படுறோம். பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் சாப்டர் 4 எடுக்கிறாரு. டெக்ஸ்ட் 13 எங்க நியூயார்க் சிட்டில 1973 வந்து ரெக்கார்ட் ஆனது. அதனால கிளாரிட்டியா இல்ல, இருந்தாலும் வந்து அவர் குருவும் அவருடைய பக்தர்களும் எப்படி இருக்காங்கன்றத பாருங்க. ஸ்ரீல பிரபுபாதர் வராரு.
பிரம்ம சமிதாவில இருந்து பாடுறாங்க கோவிந்தம் ஆதி புருஷன் சொல்லிட்டு. பகவானுக்கு படைக்கப்பட்ட சந்தனம். ஒரு இதுக்காக உங்களுக்கு போட்டு காட்டணும். ஸ்ரீல பிரபுபாதர் வந்து ஃபாரின்ல வந்து இந்த இதை பிரச்சாரம் பண்ணி நிறைய பேர் வந்து ஹிப்பிக்கெல்லாம் வந்து மாறி இது பண்ண ஹிப்பிக்கலாலே வந்து அந்த மந்திரத்தை வந்து இது பண்ணும்போது நமக்கு எல்லாருமே பாரத தேசத்துல பிறந்தவங்க நம்ம எல்லாருக்குமே அந்த இது இருக்கு. அனைவரும் இந்த மந்திரத்தை சொல்லி பயன்பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். அர்ஜுனோவாஷ கைர்லிங்கே ஸ்ரீ குணான் ஏதான் அதிதோ பவதி பிரபோ இம்மாஷார கதம் சைதாம் ஸ்ரீகுணான் அதிவர்த்ததே. அர்ஜுனோவாஷ கைர்லிங்கே ஸ்ரீ குணான் ஏதான் அதிதோ பவதி பிரபோ இம்மாஷார கதம் சைதாம் ஸ்ரீகுணான் அதிவர்த்ததே. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? இந்த 3 குணங்களை பத்தி சொல்லிட்டீங்களே, இதை கடந்தவன் இந்த 3 குணங்களையும் கடந்த சத்துவ குணத்துக்கு போறவங்களுடைய நடத்தைகள் என்ன? அவனை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? எப்படி வந்து அவன் உயர்வு பெறான்றத வந்து பகவான்கிட்ட கேள்வி வைக்கிறார். இப்ப வந்து இந்த 3 குணங்களையும் கடந்தவங்க எப்படி கண்டுபிடிக்கலாம், எப்படி இருப்பாங்க, இது எப்படி கடந்து போகலான்றதையும் பகவான்கிட்ட கேட்கிறார். பகவான் சொல்ற, ஸ்ரீ பகவானுவாஷ பிரகாசம் ச பிரவருத்திம் ஷ மோகம் ஏவ ஷ பாண்டவ நத்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவர்த்தானி காங்ஷதி உதாசீனவத் ஆசீனோ குணைர்யோ ந விசால்யதே குணாவர்த்தந்த இத்யேவம் யோ அவதிஷ்டதி நேங்கதே. समदुःख सुखस्वस्थ समलोष्टां काञ्चन तुल्य प्रिया प्रियो धीरस् तुल्य निन्दात्म संस्तुति मानापमानायो तुल्यस्तुल्यो मित्रारिभक्षयो सर्वारंभ परित्यागी स उच्यते. பகவான் சொல்றார், இதுக்கு வந்து உதாரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நாரத முனிவர். எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். என்னென்ன குணங்கள்ன்றது வந்து இப்ப இந்த 4 இது வந்து ஒன்னா கிளப் பண்ணிருக்காங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாண்டுவின் மைதனே பிரகாசம். எப்பயும் நாரத முனிவரும் பிரகாசமா இருப்பார். பற்றுதல் கிடையாது. அவர் பாணி எல்லா இடமும் மயக்கம் கிடையாது. எப்பயும் நாராயணா நாராயணா இந்த நாமத்தை சொல்லிட்டே இருப்பார். ஆகியவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றை இதெல்லாம் இருக்கும் போதும் கவலைப்படாதவனும், அவன் மறைந்திருக்கும் போது ஏக்கமடையாதவனும், இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக இதெல்லாம் இயற்கை குணங்களால நடக்குதுன்னு சொல்லிட்டு சஞ்சலம் இல்லாம நடுநிலையில இருக்கவனும், அப்பாற்பட்டு இருப்பவனும். குணங்களே செயல்படுகின்றன. குணம் தான் செயல்படுது, ஆத்மா செயல்படலன்னு எவன் ஒருத்தவன் நினைக்கிறானோ இவங்களாம் தான் வந்து நீ கண்டுபிடிக்கணும்ன்றார். தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்பம் வந்தாலும் மழக்கூடாது, துன்பம் வந்தாலும்
தோன்றிடக்கூடாது. மண்ணையும் கல்லையும் பொன்னாக சமமாக காண்போம். ரொம்ப சிரமம் தான் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அதுதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 குணங்களை கடக்கிறதுக்கு மண்ணு, கல்லு, பொண்ணு எல்லாமே வந்து என்னன்னா வந்து மெட்டீரியல் எலமெண்ட்ஸ் பார்க்கணும். பிரியமானவற்றில் பிரியமற்றவற்றிலும் சமநிலையுடைய, பிரியமானது சரி பிரியம்னா சமநிலையோட இருக்கிறது. திடமானவனும் எதுக்கும் கலங்காம இருக்கு. புகழ்ச்சி, இகழ்ச்சி, மானம், அவமானம் எது வந்தாலும் சரி எல்லாமே என்னுடைய கர்ம பலாபலங்களால நடக்குது. அதனால எனக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாது. நான் செய்த கர்ம வினைகளால் அனுபவிக்கிறேன்னு தவிர இதுக்கு யாரும் காரணம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஸ்டெடியா இருக்கு. சமநிலை பெற்றவனும் நண்பனையும் எதிரியும் சமமாக நடத்தணும். எப்படி நண்பனையும் எதிரி நடத்தணும்? எல்லாருக்குள்ளாரே பரமாத்மா தான் இருக்காரு. எதிரிக்குள்ளாரே அதே பரமாத்மா. அந்த நிலை தான் ரொம்ப ஒரு உயர்ந்த நிலை. எல்லா பலநோக்கு செயல்களை துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாவான். சரிங்களா? இதுதான் வந்து ஒரு நம்ம இதுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நாரத ரிஷி தான். அவருக்கு எந்த விதமான இதுவுமே கிடையாது. நண்பன் எதிரி யாரு, ராவணன் கிட்டையும் போவாரு, ஹிரண்யகசிபு கிட்டையும் போவாரு, பிரகலாதன் கிட்டயும் இருப்பாரு. எல்லாருக்கும் நாரதரை பிடிக்கும். நாரதர் எல்லாருக்குமே கம்சனுக்கும் போவாரு, எல்லாருக்கிட்டையும் அட்வைஸ் சொல்லுவாரு. அவருக்கு விருப்பு வெறுப்பு கிடையாது, இன்ப துன்பம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதுதான் வந்து அந்த 3 குணங்களையும் கடந்தவனுடைய நிலை. மாம்சயோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே சாகுணான் சமதித்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. மாம்சயோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே சாகுணான் சமதித்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்து அடைகிறான். எந்த சூழ்நிலையும் எனக்கு பூரண இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிவோஷனல் சர்வீஸ், சரணாகதி. ஃபர்ஸ்ட் உடனே சரணாகதி அடைய முடியாது. முதல்ல டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும். சர்வீஸ் பண்ண யாருக்கு? பக்தர்களுக்கு, பாகவதர்களுக்கு, குருவுக்கு சர்வீஸ் பண்ணதான் நம்மளுடைய பாவ விளைவுகள், கலங்கங்கள்லாம் போக ஆரம்பிக்கும். உள்ளாரு இப்ப வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி வந்து அப்படி தூசால இருக்கிற போல நம்ம வந்து சர்வீஸ் பண்ண என்னன்னா அந்த தூசுக்கெல்லாம் போகும்போது நாம யார், நம்மளுடைய நிலை என்னன்ற அந்த நிலை வரும். அப்பதான் வந்து நமக்கு வந்து பகவான் அடையறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஜட இயற்கையின் குணங்களை, இந்த குணங்களை வந்து கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்து அடையறான். அப்ப பிரம்மன் நிலைக்கு வந்து என்ன வந்து அடையறான் பகவான் சொல்றார். பிரம்மணோகி பிரதிஷ்டாகம் அமிர்தஸ்யாவ்யயஸ்ய சாஸ்வதஸ்ய தர்மஸ்ய சுகஸ்யைகாந்திகஸ்ய பிரம்மணோகி பிரதிஷ்டாகம் அமிர்தஸ்யாவ்யயஸ்ய சாஸ்வதஸ்ய தர்மஸ்ய சுகஸ்யைகாந்திகஸ்ய. மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தருமான அருவபிரமும் நான் தான்றார். ஆனா பகவான் என்ன சொல்றார்? தயவு செய்து அந்த பக்கம் போயிடாதீங்க. அருவபிரமம் இறைவனுக்கு உருவம் இல்லைன்ட்டு ரொம்ப கடினமானது, அதுல போய் உள்ளார சிக்கிக்காதீங்கன்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்றாரு. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, பகவானே எங்க அழைச்சிட்டு போறாரு? வைகுந்த லோகத்துக்கு வந்து அவரே கூட்டு போறாரு. இந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா, இஸ் இட் ஆடிபிள்? அனிருத் பிரபு? Yes, Prabhu. Audible, no? Yes, Prabhu. Okay. ஒரு சின்னதா ஒரு கதை சொல்லி நான் இதை நிறைவு பண்றேன். இப்போ ஒரு தடவை என்ன, துவாரகையில வந்து ஒரு பிராமணர் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காரு. என்ன சத்தம் போடுறாருன்னா, இந்த கிருஷ்ணரும் சரியில்லை, பலராமனும் சரியில்லை, இவங்க ஒழுங்கா ஆட்சி நடத்தினா என்னோட பிள்ளைங்க எல்லாம் இறந்து போக மாட்டேன். அந்த பிராமணனுக்கு குழந்தைங்க பிறந்து காணாம போயிடுது. அந்த குழந்தைங்க எல்லாம் பிறந்த உடனே காணாம போயிடுது. குழந்தைங்க எல்லாம் வந்து காணாம போயிடுது. உடனே வந்து என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா வந்து கிருஷ்ணரும் பலராமனும் அதை கண்டுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. அர்ஜுனன் அங்க வந்திருக்காரு. அர்ஜுனனுக்கு உடனே ஒரு இது, எப்படி வந்து கிருஷ்ணனும் பலராம் அமைதியா இருக்காங்க, நான் பாதுகாத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் பண்ணுவேன்ற அந்த ஒரு நிலைக்கு போறேன். இதுதான் நம்ம எல்லாருமே பண்றோம். நம்மளே பாத்துக்கலாம், நம்மளே பாதுகாத்துக்கலாம். என்ன, பகவான் பலராமனும் கிருஷ்ணரும் அங்க அமைதியா உட்காந்துருக்காங்க. இவரு அர்ஜுனன் என்ன பண்றாரு? வில்லி அம்பி தூக்கிட்டு போறாரு. வா பிராமணன், நான் பாதுகாக்கிறேன். அவர் சொல்றாரு, இந்தாப்பா 2 பேருமே அமைதியா இருக்காங்க, நீ பாட்டுன்னு வந்துட்டு உன்னால முடியலன்னா நீ வந்து தீ குளிப்பான்னு கேக்குறாங்க. தாராளமா செய்யறேன், என்னுடைய வில்லுக்கு என்னுடைய அம்புக்கு பதில் சொல்லி ஆகணும்ன்றாரு. போறாரு வீட்டை, அவங்க மனைவி பிரசவமா இருக்க இதுவா இருக்காங்க, கர்ப்பமா இருக்காங்க. வீட்டை சுத்தி அம்பு படுக்க ரெடி பண்ணிடுறாரு. ஃபுல்லா யாரும் உள்ளார என்ட்ரா விடு. குழந்தை பிறகுது, சத்தம் கேக்குது. பார்த்தா அடுத்த நிமிஷம் பார்த்தா குழந்தைய காணும். உடனே பிராமணர் வந்து கண்ணாபுடம் திட்ட ஆரம்பிச்சுறாரு அர்ஜுனனை. என்னப்பா உன்னை நம்பி இது பண்ண, இப்ப இந்த குழந்தையும் போயிடுச்சப்பான்னு சொல்றாரு. உடனே அர்ஜுனன் என்ன பண்றாரு? தீயை மூட்டுறாரு. இதெல்லாம் வந்து என்ன பண்றாரு? நம்மளே முடியும்னு சொல்லிட்டு பகவான் பாக்குறாரு, நம்மளோட பக்தன் எப்ப பார்த்தாலும் நம்மள வந்து இதை போல இக்கட்டுல தான் விடுறாரு. என்ன பண்ற? அர்ஜுனா, இரு குழந்தையெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு கொண்டு வரலாம், வா என் கூட சொல்லிட்டு அவருடைய ரதத்துல உட்கார வைக்கிறார். ரதத்தை மேல செலுத்துறாரு. ரதம் மேல போகுது, தெய்வீக ரதம், அது மேல போகுது. மேல போக டார்க்னஸ் வருது. சுதர்சன சக்கரத்தை விடுறாரு. அந்த டார்க்னஸ் போய் எங்க? வைகுந்த லோகத்துக்கு போறாங்க. வைகுந்த லோகம் பார்க்கடல்ல பரந்தாமன் படுத்திருக்காரு. போயிட்டு பாக்குறாங்க. பார்த்தா எல்லா குழந்தைங்களும் அங்கதான் இருக்கு.
பரந்தாம சொல்றாரு, அர்ஜுனனா கூட்டு போறாரு, இதான் பக்தனை வந்து அவர் மேல கூட்டு போறதுக்கான ஒரு இது, அவருடைய ஸ்பெஷல் பவர்ல கூட்டு போறாரு மேல. ஏன் குழந்தைய எங்க வச்சிருக்கீங்க கேக்குறாரு. கிருஷ்ணா, நீ வந்து நிறைய லீலைகள் புரியறன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அர்ஜுனனா வந்து உன்னுடைய பக்தனா, உங்க 2 பேரையும் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நீங்க 2 பேரும் இங்க வரணும்னா என்ன பண்ணணும், அந்த குழந்தைகளை வச்சுக்கின்றது. இந்த குழந்தைகளை அப்புறம் வந்து அர்ஜுனன் அழைச்சிட்டு வந்து கீழே கொடுக்குறது. இது எதுனா பகவான் நினைச்சா நம்மள வந்து மேல அவருடைய திவ்ய ரகத்துல கூட அதே போல புஷ்ப விமானங்களை அனுப்பி இது பண்ண, நம்மளா முயற்சி பண்ணி நானா முடியுன்ற அந்த ஒரு எண்ணம் வந்து நம்மள வந்து என்னைக்குமே வந்து அழிவு பாதைதான் போகும். பகவானை வந்து சரணாகதி அடைஞ்சா அவர் எல்லாமே செய்வார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது அவங்களுடைய வெப்சைட்ல இருக்கு, iskonmangaluru.com. அவங்களுடைய வெப்சைட்டுக்குள்ளார போனீங்கன்னா ஜபமாலை எல்லாம் விக்குது. ஜபமாலை வந்து 50 ரூபாய். நீங்க வந்து இது பண்ணீங்கன்னா ஜபமாலை வந்து உங்க வீட்டு கொரியருக்கு, இது உள்ளார வெப்சைட்டுக்குள்ளார போயிட்டு நீங்க அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ஜபமாலை வந்து உங்க வீட்டுக்கே வரும். எல்லா புக்ஸ் எல்லா லாங்குவேஜ்லயும் இருக்கு, தமிழ், இங்கிலீஷ், கன்னடம் எல்லா லாங்குவேஜ்லயும் இருக்கு. பேக்கா வேணும்னா ஜபமாலை, கிருஷ்ணா புக்கு, அப்புறம் வந்து பகவத்கீதை புக்கு, செல்ஃப் ரியலைசேஷன், இந்த புக்கு வேணும்னா மொத்தமா வேணும்னா 700 ரூபாய் அடக்க விலையில கொடுக்குறாங்க. விருப்பப்படுறவங்க வாங்கிக்கலாம். சாண்டிங் பேக் வெளியில போய் வாங்க முடியாதுங்க, டைரக்டா ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ராதா மாதவனுடைய அந்த இது பிரசாதம் வந்து உங்களுக்கு பிரசாதத்தோட அது கிடைக்கும். அப்புறம் வந்து அடுத்த செஷன் கண்டினியூ பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. நிறைய பேருடைய ஆசை இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அது வந்து பக்தி விருக்ஷான்னு சொல்லிட்டு நடத்துறாங்க. பக்தி விருக்ஷா. பக்தி விருக்ஷா என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆன்லைன்ல நேத்து அதை ஓபன் பண்ணிட்டாங்க. ஆன்லைன்ல போனீங்கன்னா வந்து அப்ப அடுத்த இதுக்கு என்னன்றத இந்த சைட் கொடுத்துருக்காங்க. நீங்க அதுல போய் ரெஜிஸ்டர் பண்ணணும். நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அடுத்த செஷன் எப்ப ஆரம்பிக்குதுன்றத வந்து சொல்லுவாங்க. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா டீடைல் ஸ்டடி ஆஃப் பகவத்கீதா, அப்புறம் வந்து என்ன ஸ்ரீமத் பாகவதம் ஃபுல்லா முடிக்க முடியாது, ஏன்னா 12 கேண்டோஸ் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து உபனிஷத்துக்குல இருந்து கொடுப்பாங்க. அப்புறம் உங்களோட இன்டராக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து அவங்க உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் கொடுத்து உங்களுக்கு படிக்கிறதுக்கான அந்த இதெல்லாம் வந்து இதான் வந்து பக்தி விருக்ஷாவோட. பக்தி விருக்ஷா வந்து என்னன்னா ஒண்ணு வந்து டீடைல் ஸ்டடி ஆஃப் பகவத்கீதா, இன்னொன்னு வந்து என்னன்னா மீதி இருக்கக்கூடிய பார்ட் அந்த ஸ்ரீமத் பாகவத உபனிஷத் வாரத்துல 2 நாள் இருக்கும். நீங்க வந்து உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த இதுல கொடுத்துருக்காங்க, லிஸ்ட்ல கொடுத்துருக்காங்க, உங்களுடைய சௌகரியப்படி நீங்க சூஸ் பண்ணி அது இது பண்ணுங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு இப்ப லிங்க் ஓபன் பண்ணிருக்காங்க. உங்க குழந்தைகள் வந்து 15 வயதுக்கு உட்பட்டவர்களா இருந்தாங்கன்னா வந்து என்னன்னா அவங்களும் வந்து அட்டன் பண்ணலாம். இப்போ வந்து என்ன 15 டேஸ் கண்டினியூ 18 டேஸ் வந்து கண்டினியூஸா அவங்க அட்டன் பண்ணலாம். அது முடிஞ்சது பிறகு பக்தி விருக்ஷாவும் இருக்கு, அதுலயும் வந்து அவங்க அட்டன் பண்ணலாம். இதே போல வந்து வாரத்துல ஒரு நாள் வந்து பகவத்கீதை, பாகவதம், உபநிஷத்துக்கள் இதே போல விஷயங்கள் நல்ல சத் விஷயங்களை சொல்லி உங்க குழந்தைங்களை எல்லாரும் ஞானவான்களா மாத்துறதுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் செஞ்சு நீங்க ஒன்லி வந்து ரெஜிஸ்டர் பண்ணி எவ்வளவுக்குள்ள ரெஜிஸ்டர் பண்றீங்க அதுக்கு தகுந்த போலதான் வந்து டீச்சர்ஸ் அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கு தகுந்த போலதான் மத்த ரிசோர்சஸ் எல்லாம் எவ்வளவுக்குள்ள விரைவா பண்றீங்களோ அவ்வளவுக்குள்ள வந்து எங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் ரெடி பண்றது, மத்த ஐடி ரிசோர்சஸ் அதெல்லாம் ரெடி பண்றது எங்களுக்கு வசதியா இருக்கும். இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இப்ப நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஜபம் எப்படி பண்றது, ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை வந்து எப்படி சொல்றதுன்றத வந்து சொல்லி கொடுக்குறேன். இதுல ஒரு 5 நிமிஷம் தான், 5 நிமிஷத்துல நான் வந்து முடிச்சிடுறேன். இப்ப பாத்தீங்கன்னா மாலை இப்படிதான் இருக்கும். இதை வந்து என்னன்னா மேல இருக்கு பாத்தீங்களா, இது வந்து கிருஷ்ணருடைய பீடு, ஹெட் பீடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து கிருஷ்ணர். மொத்தம் வந்து 108 இருக்கும். மொத்தம் வந்து 108 மணிகள் இருக்கும். இந்த 108 மணிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா கோபிகை, கிருஷ்ணரோட கோபிகை சேர்த்து நீங்க இதுதான் வந்து கோபிகை கிருஷ்ணன் அவங்களுடைய அன்பு நீங்க வந்து பெற போறீங்க. ரொம்ப தூயமான அன்பு கிருஷ்ணர் வந்து இது. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, இதை அப்படியே புடிச்சுக்கிறீங்க. நான் அப்படியே செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இது வந்து இதை வச்சுக்கிட்டு இப்படி வந்து இது இந்த குருஸ்துதி சொல்லணும். நம்ம டெய்லி ஆரம்பிக்கும் போது சொல்றோம்ல, இந்த விரல் தான் யூஸ் பண்ணணும். பாருங்க, இந்த விரல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணா தவறான விளைவுகள் வந்து உங்களுக்கு கிடைக்குதா, இதெல்லாம் வந்து அகங்காரம் உள்ள விரல். இந்த விரல் தான் வந்து ஆட்காட்டி விரல், இப்படிதான் நீட்டி இருக்கணும். இந்த விரல் தான் வந்து அடுத்து இருக்கக்கூடிய மிடில் ஃபிங்கர்ல தான் நீங்க இந்த மாலையை வந்து இப்படி பிடிச்சிருக்கணும். பிடிச்சிட்டு நான் இப்படி பாருங்க, கட்ட விரல் நான் பிடிச்சிருக்கேன் பாரு, பிடிச்சிட்டு 3 தடவை வந்து குருஸ்துதி சொல்லணும்.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா அப்படின்னு 3 தடவை வந்து சொல்லணும். 3 தடவை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பீடுக்கு வரீங்க. பாருங்க என் கையில பாருங்க, இந்த கை எப்படி இருப்பாருங்க. ஃபர்ஸ்ட் பீட அப்படியே பிடிக்கிறீங்க, இந்த இடத்துல இருக்கணும். ஃபர்ஸ்ட் பீட பிடிச்சிட்டு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. அப்புறம் என்ன பண்றீங்க, அடுத்த பீடு அப்படியே லைட்டா இது பண்றீங்க, அப்படியே அந்த மந்திரத்தை சொல்றேன். அப்படியே வந்து இந்த ஒண்ணு அப்படியே ரொட்டேட். இந்த கை வந்து பாருங்க, நான் கை எப்படி வச்சிருப்பாரு, இந்த இதுலதான் வந்து அது ரொட்டேட் ஆயிட்டு இருக்கணும். அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணி அப்படியே ஃபுல்லா கொண்டு வரீங்க. அப்படியே மாலை ஒரு தடவை மந்திரம் சொல்றீங்க. மந்திரம் சொல்லி அப்படியே ஃபுல்லா கொண்டாந்துறீங்க. இப்ப இப்படியே சொல்லி நான் என்ன பண்றேன், கடைசியா அதை நான் சொன்னதா நீங்க நினைச்சுக்கோங்க. கால நேரம் இல்லாத காரணத்தால வந்து நான் வந்து என்ன பண்றேன், இப்ப வந்து கடைசியா இந்த இதுக்கு வந்துருது. இப்ப இந்த இதுக்கு லாஸ்டா வந்துருது. இப்ப இந்த இது லாஸ்டா பெரிய பீட்ல இருந்து ஆரம்பிச்சு இது சின்ன இது இப்ப இந்த லாஸ்டா வந்துருது. இப்ப என்ன பண்ணுங்க, இது முடிஞ்சிருச்சா, உடனே என்ன பண்ணணும், இப்படி திருப்பிக்கணும். இப்படி இதை திருப்பிக்கிட்டு என்ன பண்ணணும், திரும்ப இப்படி ரொட்டேட் பண்ணணும். இப்படி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு இப்படி ரொட்டேட் பண்ணி திரும்பி வந்து இந்த இது வந்து இப்படியே இதாகி வரணும். பாத்தீங்களா? இந்த இது வந்து இப்படி இந்த இது வந்து முடிஞ்சிருக்கும். முடிஞ்சதுக்கு பிறகு இப்படி வந்து ரொட்டேட் பண்ணி வந்து இது அப்படியே கீழே கொண்டு வந்து திரும்ப என்ன பண்ணுவீங்க, இந்த இடத்துக்கு வந்துடும். இப்ப திரும்ப வந்தோடனே என்ன பண்ணும், திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இப்படியே ஆரம்பிச்சு இப்படியே கொண்டு வருவீங்க. இது வந்து என்னன்னா வந்து ஒரு தடவை இப்படி இந்த பக்கம் ஃபுல்லா முடிச்சீங்கன்னா ஒரு ரவுண்ட், அடுத்து திரும்ப இது பண்ணீங்கன்னா இது. சோ 2 ரவுண்ட்ஸ் வந்து நீங்க முடிக்கலாம். இந்த மாலையில வந்து ஒரு இது இதுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் வந்து ஒரு ரவுண்ட், திரும்ப இங்க இருந்து ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் இந்த இதுக்கு வந்தீங்கன்னா வந்து செகண்ட் ரவுண்ட். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப டவுட் இருந்ததுன்னா வந்து ப்ளீஸ் ரிப்பீட் the beginning for ஜபான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திரும்ப நான் சொல்றேன், ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க. இந்த ஜபமாலை இருக்கு, நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மேல இருக்கு பாத்தீங்களா ஹெட் பீட், இது வந்து ஹெட் பீட். கிருஷ்ணன், இந்த கிருஷ்ணருடைய பீட என்ன பண்றீங்க, இப்படி புடிச்சுக்கிறீங்க. எந்த கையில வச்சிருக்க பாத்தீங்களா, மிடில் ஃபிங்கர். இந்த ஆட்காட்டி விரல் வந்து இந்த ஆட்காட்டி விரல் வந்து கரெக்டா வந்து வெளியில இருக்கணும். இதை புடிச்சிட்டு ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா 3 தடவை சொல்லணும். 3 டைம்ஸ் சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா 3 தடவை வந்து சொல்லிட்டு என்ன பண்றீங்கன்னா, அவர் ஃபர்ஸ்ட் இது ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. இப்படி வந்து இப்படியே ரொட்டேட் ஒரு தடவை சொல்லி இப்படி வரீங்க. இப்படியே ஒண்ணா அப்படியே மாலையை வந்து உள்ளாரதான் வரணும், வெளியில தள்ளக்கூடாது. மாலை உள்ளார வரணும். வெளியில யாருன்னா சன்னியாசிகள் தள்ளுவாங்க. நம்ம எல்லாருமே கிரகஸ்த வாழ்க்கை வாழறவங்க மாலை உள்ளாரதான் வரணும், வெளியில தள்ளிடாதீங்க தயவு செய்து. அதே போல இந்த விரல தான் தள்ளணும், பாத்துக்கோங்க. இந்த விரல் வந்து எட்டக்கறணும். அப்படியே ஃபுல்லா என்ன பண்றீங்க, அப்படியே முடிச்சு கொண்டாந்து கடைசியா வரும்போது எங்க வரும் பாத்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்துடும். கடைசியா இந்த இதுக்கு வந்தோடனே இந்த இதுக்கு வந்து முடிஞ்சிருக்கும், ஒரு ரவுண்ட் முடிஞ்சு. திரும்ப என்ன பண்றது, அப்படியே திருப்புறீங்க. திருப்பிட்டு இதுல இருந்து ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு இப்படி வந்து ரொட்டேட் பண்ணி கூட இப்படி வந்து வந்தீங்கன்னா திரும்ப இந்த இடத்துக்கு வந்துடும். வந்த உடனே இந்த இடத்துல முடிஞ்சிருக்கும். இப்ப 2 ரவுண்ட் முடிச்சிருக்கீங்க. ஸ்டார்டிங் ஸ்துதி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அதை நான் ஆரம்பிக்கும் போது எப்பயுமே சொல்லுவேன். குரூப்லயும் நான் போடுறேன். குரூப்லயும் வந்து இந்த குருஸ்துதி சொல்லக்கூடாது. ஏன்னா மந்திரம் வந்து நம்ம வந்து இது கிடையாது, எப்பயுமே சுத்தம் கிடையாது. அதனால வந்து என்னன்னா வந்து நம்மளையும் அறியாம பல தவறுகள் பண்ணுவோம். அது எல்லாமே வந்து இந்த இது இருக்கும். நான் இதை வந்து நான் குரூப்ல போட்டு விடுறேன். குருஸ்துதி எப்படி சொல்லணும் அந்த இதுக்கு முதற்கொண்டு எல்லாம் முன்னாடியே போட்டிருக்கேன். இருந்தாலும் நான் திரும்ப சொல்றேன். Shall we go for a poll? One who engages, இது வந்து ரொம்ப கொஞ்சம் கிரிட்டிக்கலான क्वेश्चन கேட்டிருக்காங்க. One who engages in dash unfailing in all dash at once transcends the modes of material nature and thus becomes to the level of Brahman. என்ன பாத்தீங்கன்னா one who engages in ரெண்டு இது கொடுத்திருக்காங்க. full devotional service and circumstances, முழுமையா வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டு எல்லா சூழ்நிலையிலும், இல்ல வந்து பயஸ் ஆக்டிவிட்டிஸ் பாத்தீங்கன்னா வந்து நிறைய வந்து புண்ணிய செயல்கள் செய்து, இல்லைன்னா வந்து கர்ம காரியங்களை செய்து வர்றது. மூணாவது வந்து கர்மகாண்டம். மூணாவது வந்து கர்மகாண்டங்கள் வந்து செஞ்சு கர்ம கடமையை செய்யறது.
அந்த கடமையை செஞ்சு அதனால வரக்கூடிய பலன்களை அனுபவிக்கிறதுனால பகவானை போய் அடைய முடியுமா? சோ 2 இது கொடுத்திருக்காங்க. டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி பகவானை அடைய முடியுமா எல்லா சூழ்நிலைகளிலும், இல்ல வந்து புண்ணியங்கள் புண்ணியகாரன் புண்ணிய காரியங்கள். ஸ்டாப் த போல் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் த போல் அண்ட் ஷோ த ரிசல்ட்ஸ். ரைட், 90% சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. ஃபுல் டிவோஷனல் சர்வீஸ் இதுதான் வந்து நம்மளை வந்து பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். மற்றபடி நம்ம செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் எல்லாம் நம்மளை இங்க வந்து பந்தப்படுத்தும். பகவானை தொடர்பு படுத்தாத புண்ணிய காரியங்கள், அதுக்கான புண்ணிய காரியம் செய்யக்கூடாதுன்னு சொல்ல, எதை வந்து புண்ணியம் எது செய்தாலும் பகவானுக்காக செஞ்சீங்கன்னா அதுவுமே வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல வந்துடும். Shall we go to the next question, Prabhu? What are the symptoms of a person in the mode of ignorance? Ignorance na வந்து தமோ குணத்துல இருக்கவங்களுடைய இது என்ன? மேட்னஸ், மடமை, லேசினஸ், எப்ப பார்த்தாலும் சோம்பேறியா இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கிறது, அப்புறம் ஆல் ஆஃப் தி அபோ எல்லாமே இருக்கிறதா? எது வந்து தமோ குணத்துல? எல்லாருமே ஆன்சர் பண்ணலாம். எல்லாருமே வந்து பாகவத ஞானத்தை பெறுறீங்க. எல்லாரும் வந்து பகவானுடைய ஞானங்கள் கிடைக்கும். அதே போல வந்து எப்படி எல்லாரும் வாட்ஸ்அப் குரூப்ல இருப்பீங்க. அடுத்த செஷன் எப்படி இது பண்றது முத கொண்டு எல்லாமே சொல்லியிருக்கேன். உங்களுடைய நண்பர்கள்கிட்டயும் சொல்லுங்க. எல்லாருக்கும் இந்த ஞானத்தை கொடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இது லாக்டவுன் பீரியடா இருக்கு. நாங்களும் வந்து இப்ப வந்து இந்த லாக்டவுன் பீரியட்ன்றதுனால நாங்களும் ஃப்ரீயா இருக்கோம். அதனால எல்லாருக்கும் இந்த ஞானத்தை கொடுக்க முடியுது. திரும்ப இதே போல கிடைக்கும், இந்த வாய்ப்பு கிடைக்குமான்றது தெரியாது. முடிந்த அளவுக்கு உங்க நண்பர்கள் கிட்ட சொல்லுங்க. எல்லாம் இதுதான் வந்து பக்தி தொண்டு. கோயிலுக்கு போய் வந்து செய்யறது மட்டும் கிடையாது. எல்லாருக்கும் இந்த ஞானத்தை வந்து சொல்லுங்க. ஆல் ஆஃப் தி அபோ 95% சரியா சொல்லிருக்கீங்க. தமோ குணம்னா என்னன்றதை நல்லா எல்லாரும் தெளிவா புரிஞ்சிருக்கீங்க. அதனால எல்லாரும் இந்த தமோ குணம், ரஜோ குணத்தை விட்டு சத்துவ குணம் வந்து சத்துவ குணத்துல இருந்து சுத்த சத்துவ குணத்துக்கு வரணும். ஓகே, shall we go for the next poll, Prabhu? If Krishna is the same seed-giving father for all living entities, then why do different forms of life coming during creation? கிருஷ்ணா தான் வந்து சீட் கிவிங் ஃபாதர், சரிதானே? அவர் தான் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அப்புறம் எதுக்கு டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் லைஃப்? ஏன் வித்தியாசமான வந்து உயிரினங்கள்லாம் வருது, வித்தியாசமா வந்து பிறப்பெடுக்கிறோம், வித்தியாசமான பிறப்பெடுக்கிறோம். அவர் தான் வந்து எல்லாமே ஐ எம் தி சீட் கிவிங் ஃபாதர்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் ஏன் நமக்கு வந்து டிஃப்ரெண்டான பிறவிகள்லாம் வந்து கிடைக்குது, வித்தியாசமான உயிரினங்கள்லாம் நம்ம வந்து ஏன் தோன்றணும்? பிகாஸ் ஆஃப் அவர் முன்ஜென்ம கர்ம வினைகள். இல்லைன்னா வந்து பிரம்மா நம்மள அப்படி டிசைன் பண்ணியிருக்காரு. இல்லைன்னா வந்து வித்தியாசமான ஸ்பீசிஸ், இது வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் ஸ்பீசிஸ் வந்து இருக்கு, வித்தியாசமான வந்து உயிர்வாழிகள் இருக்காங்க. none of the above. Stop the poll, Prabhu. Shall we go for the results? ஆஹ் 92% பேர் சரியா சொல்லியிருக்கீங்க. பகவான் வந்து என்ன கருவறை தான் வைக்கிறாரு. எப்படி அவர் சும்மா ஐசைட் போடுறாரு. ஐசைட் போட்டோன்னா பிரம்மன் வந்து இதுவா ஆரம்பிச்சிருது. எல்லாமே என்ன அவ்வியக்தத்துல இருக்கும்போது நம்ம செய்த கர்மவினைகளோட இருப்போம். பிரளயம் வந்து என்ன உள்ளார போயிருக்கும்போது எல்லாம் இதோட இருப்போம். அவர் பார்வை பார்த்தோன்னே என்ன பண்ணும், திரும்ப வந்து பிரபஞ்சம் படைக்கப்படுது. எங்க விட்டோமோ, எந்த இடத்துல கர்மவினையை விட்டோமோ அது தகுந்தா போல நம்மளுடைய இது இருக்கு. Shall we go for the question and answers? ஹரே கிருஷ்ணா சார். ஹரே கிருஷ்ணா. யார்? சுப்பிரமணியமா? ஆமா சார். என்ன சொல்லுப்பா சுப்பிரமணியம், சொல்லு. சார் கிருஷ்ணன் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க சார். கிருஷ்ணர்லாம் எப்படிப்பா நான் வெஜிடேரியன் சாப்பிடுவாரு? அவர்லாம் அந்த பரந்தாமன் அப்போலாம் பிராமின்ஸ்லாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. இப்போலாம் ஐயர்ஸ் பிராமின்ஸ் எல்லாம் நான்வெஜ் சாப்பிடுறாங்க. ஏன்? கலிகாலம்ப்பா. இதெல்லாம் வந்து இந்த கலியினுடைய தொடர்பு. ஏன்னா இதெல்லாம் ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டு இருக்கு.
அதனால வந்து என்னன்னா வந்து எல்லாமே மாறும். இந்த யுக தர்மம் வந்து என்னன்னா எல்லாமே வந்து மாறி மாறி இருக்கும். அதனால வந்து இந்த கலியில வந்து எதுவுமே வந்து கரெக்டா இருக்காது. எல்லாம் வந்து மாற்றத்துக்கு பயங்கர மாற்றமா இருக்கு. நான் தான் அந்த கதை சொன்னேன் பாத்தியா, தர்ம மகாராஜா வந்து நீதி கொடுக்கறதுக்கு முன்னாடி 2 பேரும் அந்த நிலத்தை வாங்கி வச்சு வித்தாங்க பாத்தீங்களா, களி ஆரம்பிச்ச உடனே எல்லாம் ஃபைட் ஆரம்பிச்சிருச்சுல. இது வந்து திஸ் இஸ் த ஏஜ் ஆஃப் டிட்டோரியேஷன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏஜ் ஆஃப் டிட்டோரியேஷன் அழிவு பாதைக்கு மனித இது வந்து போகக்கூடிய ஒரு இது. ஆனா இதுல ஒரு என்ன சின்ன ஒரு இது என்னன்னா, ஈஸியா பகவானை போய் அடையறதுக்கு இது என்ன, ஹரிநாம சங்கீர்த்தனம் சொல்லி எல்லாருமே மேல போயிடலாம், எல்லாருமே பகவானை நோக்கி போயிடலாம். இல்லங்க சார், அது கிருஷ்ணா ஃபாலோ, கிருஷ்ணா வந்து இப்போ அவங்க கும்பிடுறாங்க, அவங்களதான் அவங்க கிருஷ்ணன் பண்றதானே அவங்களும் ஃபாலோ பண்ணிருக்கணும். இந்த இளம் வயதுல இவ்வளவு நல்ல ஞானத்தோட கேட்கிற தம்பி, நல்ல ஞானத்தோட கேட்கிற நீங்களும் இந்த கிருஷ்ணா கான்சியஸ், அதாவது வந்து நம்ம வந்து என்னன்னா இறைவனுடைய அந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் தொடர்பு விட்டு போனதுதான் காரணம். நீங்க நல்ல இந்த இளம் வயதிலே கேட்கறீங்க, நீங்க கேட்கறது அனைத்துமே கரெக்ட் தான் தம்பி, எல்லாமே கரெக்ட் தான். நான் வந்து என்ன சொல்றேன், நீங்களும் வந்து இந்த கிருஷ்ணா மக்களுக்கு வந்து இந்த கிருஷ்ண உணர்வு இல்லாததான். இப்போ வந்து திரும்ப முடிந்த அளவுக்கு கிருஷ்ண உணர்வு கொடுக்க முயற்சி பண்றோம். நீங்களும் இந்த கிருஷ்ண உணர்வு வாங்கி உங்களுக்கு தெரிஞ்சவங்க அனைவருக்கும் சொல்லுங்க, இந்த கிருஷ்ண உணர்வு சொல்லுங்க. எல்லாரையும் வந்து என்ன, நான் வெஜிடேரியன் வந்து சாப்பிடக்கூடாது, யாருமே வந்து சாப்பிடக்கூடாது. கொல்லான் புலானை வெறுத்தானே எல்லா உயிரும் கைகூப்பி தொழும். யார் ஒருத்தவங்க வந்து உயிர்களை கொல்லாம இருக்காங்களோ எல்லா உயிரும் அவங்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்தணன் என்போன் அறவோன் மற்ற உயிருக்கும் தீந்தொழில் பூந்தொழில்களான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எந்த ஒரு உயிருக்கும் வந்து கெடுதல் நம்ம பண்ணக்கூடாது தம்பி. இது நீ ரொம்ப ஞானத்தோட பேசுற, இதுதான் எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். இது காரணம் கிருஷ்ணா எல்லாம் அந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல வந்தா சரியாயிடும் தம்பி. நீங்களும் இந்த கிருஷ்ணா கான்சியஸ் எல்லாருக்கும் சொல்லி கொடுங்க தம்பி. சரிங்க சார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அந்த பரந்தாமன் உங்களுக்கு எல்லா விதமான ஞானத்தையும் கொடுத்து கிருஷ்ணா கான்சியஸ்ல நல்லபடியா வரணும். Hare Krishna. Next question. Hare Krishna Prabhu. Krishna on this side. Hare Krishna Prabhu, சொல்லுங்க. அந்த குழந்தை சுப்ரமணியம் கேட்டது ரொம்ப ஆனந்தமா இருக்கு, ரொம்ப அம்சமா இருக்கு. ஸோ அது ஃபர்ஸ்ட் அப்ரிசியேஷன். செகண்ட், நம்ம ஏர்லியர் வந்து நம்ம டிஸ்கஷன்ல கர்ம அடுத்த பிறவி எடுக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்புறம் சப்சிக்வெண்டா த லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் உயிர் பிரியறச்ச மனசுல என்ன நினைச்சுட்டு இருக்கோமோ அதனுடைய இம்பாக்ட்னால நம்ம வந்து அடுத்த பிறவி எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போ இதுல வந்து சாத்விக தமசன் ரஜோகுணத்தினுடைய இம்பாக்ட்னால அடுத்த பிறவி எடுக்கிறோம்னு சொல்றோம். இதுல வந்து இது மூணுமே அட் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் லெவல்ல அப்ளை ஆகுதா, இது எப்படி கோரிலேட் ஆகுறது, இதுக்கு மேல வந்து how everything interplay எப்படி நடக்குது? நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க பிரபு, நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. அதாவது என்னன்னா, நீங்க வந்து இந்த சத்துவ குணத்துக்கு வரணும், உங்களுடைய கர்ம பலன்கள் வழிவிடணும். உங்களுடைய கர்ம பலாபலன்கள் நீங்க வந்து கோயிலுக்கு போனா கூட உங்களுடைய கர்ம பலாபலன்கள் வழிவிடணும். நீங்க நிறைய நினைப்பீங்க, அதாவது வந்து நான் வந்து இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஆனா பாத்தீங்கன்னா வந்து உங்களுடைய கர்ம வினைகள் வந்து உங்களுடைய சுத்தி இருக்கிறவங்க மூலமா வந்து தடுக்கும். இதெல்லாம் நீங்க அனுபவபூர்வமா பாத்துக்கலாம். ஒரு இடத்துக்கு பிளான் பண்ணிருப்பீங்க, நல்ல கோயில போய் பார்க்கணும், சாதுவை பார்க்கணும்ட்டு. ஆனா அந்த கர்ம வினை என்ன பண்ணும், உங்களை வந்து தடுக்கும். அது ஒண்ணு. அப்புறம் பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துல வந்து அது உயரத்துக்கு நீங்க முயற்சி பண்ணுவீங்க, திரும்ப என்ன பண்ணும், அந்த கர்ம வினைகள் வந்து உங்களை வந்து புடிச்சு இழுக்கும். எல்லாத்துக்கும் பேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கர்ம வினைகள் தான். இந்த கர்ம வினைகளை, அதாவது இந்த கர்ம காட்டும், இந்த கர்ம வினைகளை வந்து அழிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். இது எப்படி நீங்க, அதாவது இந்த கர்மத்தை வந்து நீங்க வந்து எப்படி அழிக்கலாம் பாத்தீங்கன்னா, பகவானுடைய நாமத்தை சொல்லி சொல்லிதான் இந்த கர்மத்தை அழிக்க முடியும். பகவான் நாம சொல்ல சொல்ல என்னன்னா, நீங்க தமோ குணத்துல இருந்து மேல வந்து ரஜோகுணத்துல இருந்து மேல வந்து என்னன்னா சுத்த சத்துவ குணத்துக்கு வரலாம். இதுதான் வந்து ஒரே வழி. எல்லாத்துக்கும் காரணம் பாத்தீங்கன்னா கர்ம வினைகள். இந்த கர்ம வினை தான் வந்து நம்மளை எல்லாம் பிடிச்சி இது பண்றது. இந்த கர்மத்தை அழிக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா ஹரிநாம ஜபம் பண்ணுங்க, நீங்க வந்து பகவானை போய் சேரலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Any more questions? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க. பிரபுஜி, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ சுப்பிரமணியன் அந்த குழந்தை கேட்டாங்கல்ல, கிருஷ்ணர் வந்து எப்படி, நான் ஐயங்கார்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வெறும் ராமர் மட்டும்தான் கும்பிடுவாங்க, ஐயர் வந்து எல்லா சுவாமிகளையும் கும்பிடுவாங்க. ஆனா வந்து ஐயங்கார் வந்து ராமரை மட்டும்தான் கும்பிடுறாங்களே தவிர கிருஷ்ணரும் தனியா கும்பிடுறது. அதே மாதிரி ஐயரும் வந்து ராமரும் தான் கும்பிடுறாங்களே தவிர கிருஷ்ணரும் தனியா கும்பிடுறது இல்லை. கிருஷ்ணர் ஒரு பார்ட் ஆஃப் த காடா இருந்தாலும் தனியா கிருஷ்ணரும் கும்பிடுறது இல்லை குருஜி. ஏன் அது? ஓகே, கேளுங்க, உங்களோட கேள்வி என்ன சொல்லுங்க. அதுதான் கேட்டேன். இப்ப நான் என்னோட கேள்விதான் கேட்டேன். தனியா கும்பிடுறது இல்லைன்னு கேக்குறீங்களா? கிருஷ்ணர் மட்டும் தனியா, கிருஷ்ணரை மட்டும் தனியா வந்து யாரும் ஃபர்ஸ்ட் ராமர் தான் எல்லாரும் பாக்குறாங்க. ராமர் ஃபர்ஸ்ட் வந்து சிவன்,
பிரம்மன் அப்புறம் ராமர் தான் சொல்றாங்களே தவிர நாராயணன் தான் சொல்றாங்களே தவிர கிருஷ்ணர் யாரையுமே சொல்றதே இல்லை. ஆனா கிருஷ்ணர் தானே நம்ம பூலக இது பண்றாரு. அதுக்குதான் இந்த கிருஷ்ணா கான்சியஸ் கொடுத்து விட்டு இருக்கும். ஏன்னா இது நம்மளால மறக்கடிக்கப்பட்ட உண்மை. இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் எல்லாருக்கும் போய் சேரணும். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா அதாவது கிருஷ்ணா கான்சியஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க தேவி தேவர்களை வழிபட வேணாம்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. இதுதான் இஸ்கான்ல இருக்கக்கூடிய ஒரு இது. தேவி தேவர்களை வழிபட வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. வழிபடுங்க, அவங்க கிட்ட கிருஷ்ணருடைய ஞானத்தை பக்தியை கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்க வேற ஏதாவது கேட்டீங்கன்னா இந்த உலகத்துல பந்தப்பட்டுட போறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லாமே வைங்க, ஆனா சென்ட்ரா கிருஷ்ணரை வச்சுக்கோங்க. கிருஷ்ணரை சென்ட்ரா வச்சுக்கிட்டு பகவான் கிட்ட நீங்க மத்த எல்லார்கிட்டையும் பக்தியை கேளுங்கன்னு தான் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதான் இஸ்கானுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. நீங்க எந்த தேவ தேவியர்களும் கும்பிட வேணாம்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்க கும்பிட்டீங்கன்னா அவங்க கிட்ட போய் மெட்டீரியல் டிசைர்ஸை கேட்டுடாதீங்க. கேட்டுடுவோம் நம்ம என்னன்னா நம்ம வழி தாங்க முடியாது என்ன பண்ணும், போய் அவர்கிட்ட கேட்டுடும். அதனால என்ன பண்ணும், அவங்களும் கொடுத்துருவாங்க. திரும்ப இந்த பிரபஞ்சத்தை இது பண்ணுவாங்க. அதனால என்னன்னா கிருஷ்ணரை நடுவா வச்சுக்கிட்டு மத்தவங்களை நீங்க கும்பிடுங்கன்ற அந்த ஒரு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் எல்லாருமே நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் இருக்கும். எல்லா தெய்வங்களும் எல்லார் வீட்லயும் இருக்கும். ஆனா என்னன்னா கண்ணன் தான் பரம்பொருள்ன்றது பரம சத்தியன்றது பகவத்கீதையில சொல்லியிருக்காரு. அதனால கண்ணனை வச்சு நம்ம ஓகே குருஜி, ரொம்ப நன்றி குருஜி. இத்தனை நாள் நான் என்னால மறக்கவே முடியல. என்னோட நான் பகவத்கீதா கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னு தெரியல. ஃபுல் மாறிட்டேன் குருஜி. அப்பா அம்மா திட்டினாலும் இல்ல எங்க இருந்தாலும் திட்டு வந்தாலும் சரி எல்லாமே கிருஷ்ணர் தான் பண்றாரு அப்படின்னு எனக்கே ஒரு மாற்றம் வருது. நான் ஸ்டார்டிங்ல மாறணும்னு சொல்லிட்டு மாறிட்டு இருந்தேன், முடியல. ஆனா இப்ப என்ன எனக்கே தெரியுது, நானும் யோசிக்கிறேன். காலையில எல்லாம் ஆச்சுன்னா கிருஷ்ணர் தான் எல்லாம் பண்றாரு. நானும் மாறிட்டேன் குருஜி. ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஹரிபோல். உங்களுக்கு பரந்தாமனுடைய அருள் பரிபூர்ணமா இருக்கும். கிருஷ்ணர் உங்களுக்கு எல்லா விதத்திலயும் உதவி பண்ணுவாரு. நீங்க கிருஷ்ணா கான்சியஸ்ல மேல் மேலும் வளரணும்னு அந்த பரந்தாமனை வேண்டிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. சீனிவாசன் சென்னையில இருந்து பேசுறேன் பிரபு. இப்ப நம்ம பர்த் எடுக்கும் போதே அந்த பூர்வ ஜென்ம கர்மா தான் பிறக்கிறோம் பிரபு. இப்ப ரஜோகுணம் தப்போகுணம் சத்துவகுணம் அது பிறக்கும்போது அது மூணாவது பிறக்கிறோம் இல்லையா? கர்மம் எப்படி அதை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்ல. பட் நம்ம உள்ள இருக்கிற பரமாத்மா அதை கண்ட்ரோல் பண்ணி பக்தி தொண்டு ரொம்ப சத்தையா சாண்டிங் பண்ணி கஷ்ட பக்தி இருந்தோம்னா கிருஷ்ணர் பரமாத்மா நம்மள அந்த பக்தி தொண்டு சத்துவகுணத்துக்கு கொண்டு போக முடியாதா பிரபு? ரஜோகுணத்துல இருந்து ரஜோகுணம் இருக்கும் நிச்சயமா பிரபு. அதுக்காக தான் இந்த பகவத்கீதை பாவதெல்லாம் படிக்கிறதுக்கு காரணம் என்ன? அதாவது சாதுக்களுடைய இது கிடைக்குது, உங்களுக்கு அசோசியேஷன் கிடைக்குது. அதுதான் உயர்றது. அது நிச்சயமா. அதாவது தீயினுள் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். தீயில போட்ட தூசு போல ஆயிடும்ன்றாங்க. நம்மளுடைய பாவனைகள் அனைத்து பொசுக்க போடும். எல்லா குணங்கள்ல இருந்து நீங்க விடுபட்டு இது நிச்சயம் சத்தியம். பகவான் பரம சத்தியமா சொல்றாரு. ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா சத்துவகுணத்துக்கு கொண்டு போவார பிரபு நம்ம பக்தி தொண்டுல ஈடுபட்டு நிச்சயமா பிரபு. அது சத்தியமா சொல்றாரு அவரு. என்னை பத்தி உணர்ந்தவங்கள பக்தி தொண்டா சொல்றாரு. பக்தி தொண்டு ஆட்டுறவங்க நிச்சயமா நான் அவங்கள இந்த சத்துவகுணத்தை தாண்டி சுத்த சத்துவகுணத்துல கொண்டு போறேன் அவர் வார்த்தை கொடுக்குறாரு. நம்ம நம்பணும். ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. அப்புறம் இந்த சாண்டிங் பண்ணும்போது நம்ம சீக்கிர சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஆரம்பிச்சுட்டு 108 முடிஞ்சவன திரும்ப சீக்கிர சைத்தன்யா சொல்லி முடிக்கணுமா? முதல் தடவை 3 தடவை சொல்லணும் பிரபு. முதல் தடவை 3 தடவை சொல்லணும். ஆனா நீங்க சொல்லிட்டே வரும்போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு மைண்ட் டைவர்ட் ஆகும். திரும்பவும் நீங்க என்னன்னா ஒரு மைண்ட் டைவர்ட் ஆகிற போல இருந்ததுன்னா ஹெட் பீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ண முடிச்சுட்டு திரும்ப சொல்லுங்க. ஏன்னா இந்த குருஸ்துதி நீங்க செய்யக்கூடிய அந்த மைண்ட் டைவர்ஷன்ஸ்ல இருந்து உங்களை பாதுகாக்கும். இந்த குருஸ்துதி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் உங்களை கரெக்டா கொண்டு போய் பகவான்கிட்ட சேர்க்கும். அது முடியும் போது சொல்லமா பிரபு? ஸ்டார்டிங்ல சொன்னா மட்டும் போருமா பிரபு? இல்ல ஸ்டார்டிங்ல சொன்ன இது ஆக்சுவலா ஸ்டார்டிங்ல மட்டும் சொன்னா போதும். ஆனா நீங்க என்ன பாத்தீங்கன்னா நிறைய ரவுண்ட் பண்ண என்ன ஆகும்னா மைண்ட் டைவர்ட் ஆகும். மைண்ட் அவ்வளவு ஈஸியா இது பண்ணாது. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க, திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கும் போது என்ன பண்றீங்க, திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா சொல்லிட்டு எப்பப்பெல்லாம் மனம் வெளியில ஓடுதோ அப்பப்ப திரும்ப இந்த குரு தான் என்ன பண்ணுவார், நம்மள அந்த மாயையில இருந்து பாதுகாப்பார். திரும்ப சொல்லலாம் பிரபு. ஓகே நம்ம 16 டவுன்ஸ் பண்றேன் பிரபு. 16 டவுன்ஸ் பண்றேன் பிரபு டெய்லி பண்றேன். ஹரிபோல் ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. பகவான் உங்களுக்கு எல்லா விதமான ஞானத்தையும் கொடுப்பார். Thank you. ஹரே கிருஷ்ணா. ஓகே thank you பிரபு. பிரபு பக்தி விருட்சா நான் ஜாயின் பண்ண போறேன் பிரபு. நான் வாட்ஸ்அப் அம்சா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாமா பிரபு? பிரபு வாய்ஸ் பிரேக் ஆகுது. நீங்க வெப்சைட்ல போய் வெப்சைட்ல அனுப்பலாம், வாட்ஸ்அப்ல அனுப்பலாமா ப்ரோ? வாட்ஸ்அப்ல அனுப்பலாமா? வெப்சைட்ல பண்ணிடுங்க பிரபு. ஏன்னா வெப்சைட்ல பண்ணுங்க. அங்க கூகுள் ஃபார்ம் இருக்கு. அந்த கூகுள் ஃபார்ம்ல நீங்க முன்னாடி பண்ணீங்கல அதே போல நேம் இதுல பண்ணுங்க. கடைசியா ஏதாவது முடியல நாங்க உதவி பண்றோம். ஓகே ப்ரோ.
ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ. வாட்ஸ்அப் குரூப்ல நிறைய பேர் வந்து ஆட் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களை எல்லாம் நாங்க வந்து ஆட் பண்ணிடுவோம். எல்லாரும் வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிடுவோம். இந்த வெப்சைட்லயும் நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்களே கூட போய் ஆட் ஆயிக்கலாம், இல்லைன்னா கூட நாங்களே கூட ஆட் பண்றோம். ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் அன்மியூட் யுவர்-செல்ஃப். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, சொல்லுங்க. இந்த கொஸ்டின் வந்து சாப்டர் 9, 10, 11 மூணுலயே நான் போட்டேன். ஆனா திருப்பி ஆன்சர் கொடுக்கல, திருப்பி ரிப்பீட் பண்ண சொல்லுத வழிய அது ஒரு ஸ்கோரோ அல்லது அதனுடைய ஆன்சரோ வரமாட்டேங்குது. இது ஒரு கொஸ்டின். ஓகே, நீங்க ஒரு மெயில் மட்டும் அனுப்புங்க பிரபுஜி. நான் அந்த மெயில் ஐடி கொடுத்திருந்தேன். நீங்க அந்த மெயில் ஐடிக்கு மட்டும் கொஞ்சம் ஒரு மெயில் அனுப்புங்க. ஏன்னா நான் இதெல்லாமே அப்படியே ஃபார்வர்ட் பண்றேன். ஏன்னா இங்க யாருக்கிட்டையும் நான் வந்து நம்பர் வாங்க முடியாது. அவங்க கிட்ட அந்த நம்பர் அனுப்பணும். இது வந்து பப்ளிக் ஃபாரம்ன்றதுனால அவங்க கிட்ட நம்பர் வாங்க முடியாது. இமெயிலுக்கு அனுப்புங்க. நான் அந்த இமெயில வந்து வெப் டீமுக்கு இது பண்றேன். ஒரு சில பேருக்கு அவங்க சால்வ் பண்றாங்க. ஏன்னா ப்ராப்ளம்ஸ் இருக்கு பிரபு. கிட்டத்தட்ட 5000 பேர்கிட்ட வந்து குவிஸ் எடுக்கிறாங்க. 5000 மெம்பர்ஸ் கிட்ட எடுக்கும்போது எல்லாருமே இந்த ப்ராப்ளம் வருது. உங்களுடைய ஃபோன் நம்பரோட நீங்க மெயில் அனுப்புங்க. நான் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றேன் பிரபு. ஓகே. செகண்ட் கொஸ்டின். சொல்லுங்க. நேத்திக்கு நீங்க வந்து சொல்லும் பொழுது ஒரு குடும்பத்தோட இருக்கும்போது மனைவி, வீடு, குழந்தைகள் எந்த இதர பந்தத்துல இருந்து விடுபட்டு இருக்கணுங்கிறீங்க. அது எப்படி ஒருத்தரால முடியும்? நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க பிரபுஜி. அதான் பகவான் என்ன சொல்ற, பகவான் தான் வந்து அதுக்கு ஒரு உதாரணம். பகவான் குடும்பஸ்தனா இருந்தாருங்களா இல்லையா? ஆமா. அவர் வாழ்ந்து காட்டினார். எப்படி வாழ்ந்து காட்டினார்னா, தாமரை இலையில தண்ணி இருக்கிற போல இருக்கும். ஆனா அதாவது வந்து என்னன்னா, அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட். அதாவது நீங்க இருக்கணும், உங்களுக்கும் விதிக்கப்பட்ட கடமைகளை பகவான் சொல்றாரு. அதுதான் வந்து பல பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. பகவான் உனக்கும் விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய்யணும், இல்லைன்னா பாவம் வந்து சேருன்றாரு. ஆனா என்னன்னா, நீ பந்தத்தோட செய்யாதன்றாரு. எனக்காக செய்யி. நீங்க வந்து உங்க மனைவியினுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவை பார்க்கணும். குழந்தையில இருக்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவை பார்த்துட்டு நீங்க வந்து பரமாத்மாவுக்கு தொண்டு செய்யறதா செஞ்சீங்கன்னா கர்மத்துல மாட்டிக்க மாட்டீங்க. இது என் புள்ள, என் மனைவி, என் மக்கள் நினைச்சீங்கன்னா மாட்டிக்கும். அதுதான் ஒரு இது. ஆனா கடமையை செய்யணும் பிரபு, இல்லைன்னா பாவம் வந்து சேரும். ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க, சவுண்ட் கம்மியா இருக்கு. நம்ம இது மெடிடேஷன் பண்ணும்போது அது 108 பீட்ஸ் தான் இருக்கணுமா, இல்ல 54 பீட்ஸ் இருந்தாலும் பண்ணலாமா? 108 பீட்ஸ் மாதாஜி. ஏன்னா இங்க வந்து 108 பீட்ஸ். ஏன்னா 108 கோபிகைகள் இருக்காங்க. 108 கோபிகைஸ் வந்து இருக்காங்க. அதுல வந்து இந்த கிருஷ்ணரும் அந்த நீங்க வந்து கோபியினுடைய அன்பு வந்து ரொம்ப தூய்மையான அன்பு. அந்த அன்பை நீங்க வந்து உணரலாம். 108 வைக்கணும், 108 கோபிகள் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் அன்மியூட் யுவர்-செல்ஃப் அண்ட் ஸ்பீக். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. கிருஷ்ணருடைய சங்கு சக்கரம் எல்லாம் அதாவது இடத்துக்கு அதாவது போயிடுது. கிருஷ்ணருடைய ஹார்ட்டும் புரி ஜெகநாத் குள்ள போயிடுது. பட் ஃப்ளூட் என்னாச்சு? புல்லாங்குழல் புல்லாங்குழல் வந்து அவர் வந்து உடைச்சு போட்டதா வந்து சொல்றாங்க. அதாவது வந்து அவரே உடைச்சிட்டதா வந்து சொல்றாங்க. நேத்திக்கு ஒருத்தர் உபன்யாசம் வந்து ராதா ரொம்ப வருத்தப்பட்டுன்னு போறச்சு, அவ கையில குடுத்து நீ என்ன பாக்கணும்னு வச்சலாம் இந்த ஃப்ளூட்டை பாருன்னு சொன்னாங்க. சில பேர் என்ன சொன்னாங்க அதை உடைச்சு போட்டாங்க. பட் அதனுடைய இது என்ன கடைசியில முடிவு? அதாவது அந்த ஃப்ளூட் வந்து ரொம்ப ரொம்ப இது அபூர்வம். ஒரு சில நீங்க சொல்றது கரெக்ட் மாதாஜி. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அதை உடைச்சு போட்டதா சொல்றாங்க. ஏன்னா வந்து ராதையினுடைய பிரிவு அந்த இது வந்து தாங்க முடியாம உடைச்சு போட்டா சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து ராதை கையிலேயே கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு விதமா சொல்றாங்க மாதாஜி. உடைச்சிட்டதாவும் சொல்றாங்க, ராதை கையில. உபன்யாசத்துல சொன்னது அவர் ராதை என்ன நினைக்க செல்ல, இதை நீ பாரு, வருத்தப்படாத, நான் உன் கூட எப்பவுமே இருப்பேன், மானசீகமான இதுல இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. பட் எனக்கு ஒருத்தர் உபன்யாசம் வந்து ஃப்ளூட் வந்து உடைச்சு போட்டா அப்படிங்கிற ஒருத்தர் உபன்யாசம் அது என்னவோ ஒன்னா மாறிடுது அப்படின்னாரு. அதனாலதான் எனக்கு ஒரு டவுட். நான் கேட்டு சொல்றேன் மாதாஜி. இது ரெண்டுமே நானும் கேள்விப்பட்டிருக்கேன். எது உண்மைன்றது எங்களோட சீனியர் கிட்ட கேட்டு சொல்றேன் மாதாஜி. ஓகே ஓகே. அந்த ஃப்ளூட்னுடைய ரிசல்ட் என்ன கடைசி? நிச்சயமா சொல்றேன் மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க் யூ. சூப்பரா இருந்தது. நன்றி மாதாஜி. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. சூப்பர் போல் அதோட ட்விஸ்ட் பண்ணி சூப்பரா கேட்டார். மூளைக்கு நல்ல வேலை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா. பலனை நாங்கள் அடைந்து விட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரம்பொருள் உங்களுக்கு எல்லா விதமான இதையும் கொடுக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். நெக்ஸ்ட் क्वेश्चन. ஹலோ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க.
இப்போ எனக்கு ஒரு டவுட் இருக்கு. என்னன்னா வீட்ல நாங்க சாமி மாடை வைக்கும்போது அதோட கோபுரம் நாங்க வைக்கலாமா வைக்க வேண்டாமா? பிகாஸ் சில பீப்புள் சொல்றாங்க கி அது வீட்ல வச்சா நல்லதுன்னு, பட் ஃபியூ பீப்புள் சொல்றாங்க கி அப்படி வச்சா நல்லது இல்லைன்னு. ஸோ ஆக்சுவலா என்னது புரியல எனக்கு மாதாஜி. கோபுரம்னா வந்து என்ன, நீங்க தனியா ஆல்டர் போல வைக்க போறீங்களா? கோபுரமா வச்சு இல்ல ஆல்டர்? இல்ல அந்த என்னது சாமி மாடதோட அட்டாச்சா மேல வந்து வைக்கிற மாதிரி இருக்கு கோபுரம். ஓ, எனக்கு தெரிஞ்ச அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை. பகவானுக்காக செய்யக்கூடிய எதுவுமே வந்து தப்பு கிடையாது. அதாவது வந்து நீங்க அலங்காரத்துக்காக வச்சீங்கன்னா அது தப்பு. பகவானை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக நீங்க செய்யக்கூடிய அனைத்து விதத்திலயும் வந்து எதுலயுமே தோஷம் கிடையாது. உங்களுடைய ஒரு அலங்காரம் அந்த ஒரு வெளியில பகட்டுக்காக வச்சீங்கன்னா அதுல தோஷம் உண்டு. ஆனா பகவானை திருப்தி பண்றதுக்காக பண்றதுல எதுவுமே எதுவும் கிடையாது மாதாஜி. தாராளமா வைக்கலாம். தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா குருஜி. வணக்கம், நான் ராஜ்குமார் பேசுறேன் குருஜி. சொல்லுங்க பிரபுஜி. குருஜி எல்லாம் சொல்லாதீங்க, தாசன்னே சொல்லுங்க. நமக்குலாம் அந்த தகுதி கிடையாது, சொல்லுங்க. அப்படிலாம் இல்ல, எங்களுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுக்குற ஆசான் வந்து நீங்க தான். இதுல வந்து எங்களோட வாழ்க்கையை கல்வியை கத்துக் கொடுக்குறீங்க. அதனால உங்களுக்கு நாங்க குருவா ஏத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபுஜி. நம்ம வந்து இந்த கர்ம வினைகள்ல மாட்டி நம்மளுக்குன்னு உள்ள அந்த ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்ம ஃபேமிலிக்காக தாமரை இலை போல பட்டும் படாம இருக்கணும். ஆனா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணணும்னு சொல்றீங்க. ஆமா, ஒரு கஷ்டமான ஒரு இதுதான். ஸோ அவங்களுக்குன்னு நம்ம வந்து மினிமமா நம்ம சேமிச்சு வைக்கக்கூடிய பொருளாவோ இல்லைன்னா பணமாகவோ அதை வந்து எந்த வகையில நம்ம பண்ணலாம்? இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு பேங்க்ல வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறோம், இல்லைன்னா வந்து ஒரு ஷேர்ல போடுறாங்க. ஸோ அந்த வழியில வர்ற பணம்லாம் நம்மளுக்கு நல்ல விதத்துல வருதா? இது எனக்கு எப்பவும் ஒரு மனசுக்குள்ள எனக்கு வந்துகிட்டு இருக்கிற ஒரு கேள்வி. ஹரே கிருஷ்ணா. நீங்க உண்மையான சொத்து எதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து மாற்றத்திற்குரியது பிரபு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பாத்தீங்க ஹோல் வேர்ல்டே இன்னைக்கு வந்து கதறிட்டு இருக்கு. யுஎஸ், யூகே எல்லாருமே கதறிட்டு இருக்காங்க. உலக பொருளாதார வல்லுநர்கள் எல்லாருமே இன்னைக்கு தடுமாறி போயிருக்காங்க. அதனால வந்து எது உண்மையான சொத்துன்னு பாத்தீங்கன்னா இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் இருக்கு பாத்தீங்களா? ஹரே கிருஷ்ண மகா மந்திரம், பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவத், இதுதான் நீங்க வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். மீதி நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய இது அழியக்கூடிய சொத்து பிரபு. எல்லாமே வந்து ஆனா வந்து நீங்க வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டியது செய்யணும். என்னன்னா அதுல வந்து நான் எந்த இது பண்ணல. ஆனா வந்து இந்த ஷேர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா கேம்பிளிங் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இஸ்கான்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஷேர்லாம் வந்து ஏன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்குல்ல, ஏதோ ஒரு இதை சார்ந்து இருக்குல்ல, அதுல இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஷேர்ல வந்து சொல்லுவாங்க. மற்றபடி அவங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நீங்க செய்துதான் வைக்கணும். ஆனா முக்கியமா நீங்க என்ன செய்யணும்னா வந்து இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தையும் பகவத்கீதையும் பாகவதத்தையும் போதிங்க. அதுதான் உண்மையா நீங்க அவங்களுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து. ஏன்னா எந்த ஒரு சிரமமான ஒரு ஏன்னா இன்னைக்கு வேர்ல்ட்ல பாக்குறீங்க ஃபுல்லா எல்லாமே கிராஷ் ஆகி போயிருக்கு. எத்தனை பேங்க்ஸ் திவால் ஆக போகுதுன்னு தெரியல, எத்தனை பேர் என்னென்ன ஆக போறாங்கன்றது என்னென்னமோ கோடிக்கணக்கில் வந்து ஆசைகளை கட்டி வச்சிருந்தேன். எல்லாம் இதுவாயிடுச்சு. பகவானுடைய நாம மட்டும்தான் நம்மளை பாதுகாக்கும் பிரபு. இதை முதல்ல கத்து கொடுங்க, மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வரும். அவர் வந்து யோகக்ஷேமம் மகாமியகம்ன்றாரு. என்னுடைய பக்தர்களுடைய யோகக்ஷேமங்களை நான் பாதுகாக்கிறேன் அவர் டிக்ளேர் பண்றாரு. நீங்க இதை கத்து கொடுங்க. இதுதான் வந்து நீங்க பண்ண வேண்டிய முதன்மையான வேலை. மற்றபடி அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் செய்யுங்க பிரபு. இல்ல குருஜி, எனக்கு என்ன இதுனா, நான் வந்து இப்ப பேங்க்ல போடுறது அதுல வட்டி வரும். அந்த வட்டியே இன்னொருத்தவங்களுடைய பாவ இதுதான் நம்மளுக்கு வருது. ஸோ அது வந்து நம்மளுக்கு பாவமா சேருதா? நம்ம வந்து அந்த பணத்தை வந்து நம்ம குழந்தைக்கோ மனைவிக்கோ செய்யும் போது அது வந்து நல்ல விதத்துல யூஸ் ஆகுமோன்னு எனக்கு ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க பிரபு. நம்மளுடைய பணத்தை வந்து எப்படி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவிக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சஞ்சலான்னு பேரு. சஞ்சலான்றது பேரு என்னன்னா தாயார் வந்து பகவானை விட்டு எப்பயுமே பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணோம், பணத்தை மட்டும் சேர்த்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு பாக்குறோம், லட்சுமியை மட்டும் வச்சுக்கணும் சொல்லிட்டு பாக்குறோம், பெருமாளை வந்து விட்டுடுறோம். பெருமாளோட சேர்ந்து இந்த லட்சுமி இருக்கும்போதுதான் வந்து என்னன்னா மன அமைதி கிடைக்கும். அதனாலதான் நமக்கு இன்னைக்கு மன அமைதி இல்லாம நிக்கிறோம். என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸுக்கு நீங்க வந்து ஒரு சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு 10% இல்ல ஒரு 15% என்ன பண்ணுங்க, அதை வந்து பகவானுடைய சேவைக்கு செயல்படுத்துங்க. உங்களுடைய பணம் பத்திரமாக பாதுகாக்கப்படும். எந்த விதமான பாவ செயல்களிலும் அது வந்து ஈடுபடாது. நீங்க வந்து சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டா சம்பாதிக்கணும். நீங்க சம்பாதிக்கிறது கரெக்டா சம்பாதிக்கணும். சம்பாதித்த வந்து என்ன பண்ணணும், ஒரு முடிந்த அளவுக்கு பகவானுடைய சேவையில செஞ்சீங்கன்னா பகவான் மகிழ்வாரு, தாயாரும் மகிழ்வாங்க, மகாலட்சுமி தாயாரும் மகிழ்வாங்க. உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும், உங்களுடைய குடும்பம் சேமமா இருக்கும் பிரபு. இதுதான் வந்து எல்லாரும் சொல்லக்கூடியது. ரொம்ப அருமையான விளக்கம் குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஜி. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் உங்க செஷன்ஸ் எல்லாமே. தினம் தினம் கேக்குறதுக்கே புதுசா லைஃப் மாறுறது நல்லா தெரியுது நம்மளுக்கே.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கும் உங்களோட ஞானத்தை கேக்குறதுக்கும். ஜி எனக்கு 3 கேள்விகள் இருக்கு. கேளுங்க மாதாஜி. ஒண்ணு வந்து நான் வந்துட்டு டொரண்டோல இருக்கேன். நீங்க இந்த ஜபமாலை சொன்னீங்க இல்லையா, இது இங்க இருக்கிற ஸ்ரீகிருஷ்ண இதுலயும் கிடைக்குங்களா இந்த ஜபமாலை? இல்ல எங்க நான் வாங்க முடியும்? கிடைக்கும் மாதாஜி. ஏன்னா ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லா இருக்கு. நீங்க வந்து உங்களோட இது கூகுள்ல நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. அவங்களோட இது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. உங்களுடைய அந்த இதுல கிடைக்கும் மாதாஜி. ஓகே ஜி. அப்புறமா வந்துட்டு அந்த ஜபமாலை சொல்லும் போது அந்த ஃபர்ஸ்ட் அந்த குரு வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஜபம் செய்ய சொன்னீங்க இல்லையா, அந்த குரு அந்த பிரபுஜியோட அவரோடதையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்னோட குரு அவரையும் சொல்லி வழிபடலாங்களா? அதை பத்தி அதாவது என்னன்னா உங்க குரு வந்து நீங்க மானசீகமா நினைச்சுக்கலாம் மாதாஜி. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குரு மானசீகமா நினைச்சுக்கிட்டு எனக்கு வந்து இந்த ஜபமாலை நல்லபடியா பண்ண கிருஷ்ண பக்தி குரு கிட்ட வேண்டிக்கணும். எல்லார்கிட்டயும் வேண்டிக்கிறதுனா கிருஷ்ண பக்தி தான் வேணும். கிருஷ்ண பக்தியை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணாவை சொல்லிட்டு நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுடைய குரு நீங்க முதல்ல நினைச்சுக்கிட்டு அவர்கிட்ட குருவே, அதாவது வந்து எத்தனையோ பிறவிகள் எத்தனையோ கல்பங்களை தாண்டி வந்திருக்கு, இந்த பிறவில எனக்கு இந்த மகாமந்திரம் கிடைச்சிருக்கு, எனக்கு வந்து கிருஷ்ண பக்தியை விடாம செய்யணும்னு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா ஜி. இன்னொரு கேள்வி வந்து நீங்க நிறைய கதைகள் சொல்றீங்க, நான் அதுல லயிச்சு போயிடுறேன். அப்படியே அந்த கிருஷ்ணரே முன்னாடி வர மாதிரி அப்படி எல்லாம் இருக்கு எனக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா கதைகளும் கேக்குறேன். நான் இப்ப பாகவதமும் இப்ப வேலுக்குடி அவரோடது யூடியூப்ல இருந்துச்சு, அதுவும் போட்டு கேட்டுட்டு இருந்தேன். ஆனா கேட்கும் போது நான் அதுல லயிச்சு போய் கேக்குறேன். கிருஷ்ணர் மட்டும் ஞாபகம் இருக்கிறாரு, ஆனா மத்த கேரக்டர்ஸோட பேர் எல்லாம் எனக்கு ரொம்ப அந்த புரிதல் அந்த ஞாபகம் இருக்கிறது இல்ல. அது சரியா தவறா நீங்க சொல்லுங்க. சரியான புரிதல் தான் மாதாஜி. கிருஷ்ணர் மட்டும் இருந்தா போதும் மாதாஜி. இந்த இதெல்லாம் சொல்றதுக்கான காரணம் என்ன, கண்ணம் மனசுல இருந்தா போதும். மத்த கேரக்டர்ஸ்ல கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறதுக்காக உள்ளதுதான். நீங்க கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கீங்க, உண்மையில நல்ல கான்சியஸ்ல இருக்கீங்க மாதாஜி. ஓகே கிருஷ்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசினது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Any more questions? ஒரு சில பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க, இதுல போல்ல மட்டும் பண்ணா போதுமான்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. क्वेश्चंस இது வெப்சைட்லயும் போய் நீங்க வந்து பண்ணனும் உங்களுக்கு கிடைக்கணும்னா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. பிரபுஜி, நான் வந்து குவிஸ் அட்டெண்ட் பண்ணேன். அதுல வந்து ஒரு சாப்டர் ஒவ்வொரு சாப்டருக்கும் வந்து மறுபடியும் இமெயில் போட்டு உள்ள போக வேண்டியிருக்கு. அதே மாதிரி வந்து இதுல வந்து குவிஸ் முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் சாப்டர் அது தானா போக மாட்டேங்குது. அந்த ஆன்சர் முடிச்சுட்டு வெளியே போனா ஃபுல்லா வெளியே போயிடுது. அது ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு. ஒவ்வொரு தடவையும் லாகின் பண்ணிட்டு உள்ள வர வேண்டியிருக்கு. உங்களுடைய ப்ராப்ளத்தை வந்து நீங்க வந்து ஒரு இமெயில் அனுப்புங்க. உங்களுடைய போன் நம்பர் அதுல இருக்கணும். ஏன்னா இங்க வந்து பப்ளிக் ஃபாரம், நான் உங்களுடைய போன் நம்பர் கேட்க முடியாது. இமெயில் அனுப்புங்க, நான் இதை வந்து வெப் டீமுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்றேன். ஓகே குருஜி, நன்றி குருஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி மோர் क्वेश्चंस? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. ஜி, எனக்கு வந்து क्वेश्चंஸ்னு இல்ல, பட் எனக்கு இப்ப நிறைய क्वेश्चंस எல்லாம் கேட்டாங்க இல்லையா, அதுக்கு ஆன்சர் சொன்னது அந்த இதுல எனக்கு ஒரு கருத்து சொல்லணும்னு நான் கொஞ்சம் பிரியப்படுறேன். சொல்லுங்க மாதாஜி சொல்லுங்க. ஆக்சுவலா அந்த சின்ன பையன் வந்து கேட்ட வந்து இப்பெல்லாம் நான்வெஜ் சாப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ சொல்லுங்க மாதாஜி, கேக்குது மாதாஜி சொல்லுங்க. ஹலோ பிரபுஜி. அது வந்து என்ன சொல்வான்னா, அதாவது அந்த காலத்துல மாதாஜி உங்களோட வாய்ஸ் பிரேக் ஆகுது. மாதாஜி உங்களோட வாய்ஸ் பிரேக் ஆகுது, கொஞ்சம் பாத்து பேசுங்க. கேக்குதுங்களா பிரபுஜி? கேக்குது மாதாஜி. இப்ப வந்து அந்த காலத்துல வந்து கடல் தாண்டி போக கூடாது அப்படின்னு சொல்லுவா. ஆமா, கடல் தாண்டி போனாலே நாம வந்து அந்த பிராமின் அப்படின்ற இதுக்குள்ள நம்ம வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நான் கேட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். கரெக்ட் மாதாஜி, கரெக்ட். இப்ப வந்து இந்த காலகட்டத்துல என்ன ஆயி போச்சுன்னா, எல்லாரும் வந்து ஃபாரின்ல போய் தான் வேலை பண்றா. எல்லாரும் யூஎஸ்க்கு போகணும், அங்க போகணும், இங்க போகணும்னு வேலை பண்றா. சோ அங்க எல்லாம் போகும்போது நம்மளோட சாப்பாடு கிடைக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது. சோ அதான் நீங்க சொல்ற மாதிரி அந்த கலியுகம்னு ஒண்ணு, அடுத்தது அந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து அதை சாப்பிட்டு பழகின்றானோன்றது என்னோட ஒரு
இல்ல மாதாஜி, அந்த விஷயத்துல நான் என்ன பண்றேன்னா, ஸ்ரீல பிரபுபாதர் 70 வயசுல யுஎஸ் போயிட்டு அவரே சமைச்சு 70 வயசுல வந்து அவரே சமைச்சு 100 பேர் 500 பேருக்கு அவரே பிரசாதம் போட்டார். என்னன்னா ஒண்ணே ஒண்ணு நம்ம வில்லு, ஏன்னா நம்மளுடைய பாரத தேசம் பிறப்பெடுக்கிறது ரொம்ப இது அரிது மானிடராய் பிறத்துல அரிது. அதுலயும் வந்து என்னன்னா ஒரு உயர் குலத்துல சரிங்களா, அதாவது வந்து அந்த பிறக்கிறதுக்கு பல பிறவில புண்ணியம் பண்ணிருக்கோம்னு சொல்லி இருக்காங்க. அதனால வந்து அது வந்து முடிந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கணும் மாதாஜி. ஏன்னா வந்து அந்த மாதிரி இருக்கிறவாளும் இருக்கா, ஆமா எல்லாருமே அப்படி கிடையாது மாதாஜி. எல்லாருமே அந்த பையன் கேட்ட போது நானும் சொல்லிடுவேன், எல்லாரும் அப்படி கிடையாது, ஒரு சில பேர் அப்படி இருக்காங்க. அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கலியினுடைய ஒரு தாக்கத்தினால மக்கள் வந்து அப்படி போறாங்க. ஆனா அப்படி ஆகக்கூடாது. அது அந்த மாதிரி ஆகக்கூடாது. பட் நான் ஆகிறவாளுக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, அவ வந்து இப்படி கண்டம் விட்டு கண்டம் போறா, கடல் தாண்டி போறா. சோ அவ வந்து வழி இல்லாம அவளோட அந்த கல்ச்சர் எல்லாம் அங்க இதாயிடுறது, அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட சேரும் போது அந்த மாதிரி சாப்பிட்டு பழகிடுறாளோ அப்படின்றது என்னுடைய ஒரு கருத்துன்னு நான் சொல்ல வரேன். இல்ல கரெக்ட் மாதாஜி, செய்யக்கூடாது, சூழ்நிலை எப்படி இருக்கு, ஆனா அது செய்யக்கூடாது மாதாஜி. ஏன்னா ஒரு ரொம்ப ஒரு இது தவறு மாதாஜி அது. அது கரெக்ட். அடுத்து இன்னொரு மாதாஜி பேசும்போது சொன்னாங்க ராமர் வந்து ஹலோ சொல்லுங்க மாதாஜி. ராமர் தான் வந்து ஐயர் ஐயங்கார்ல வந்து இது பண்றா அப்படின்னு எனக்கு அந்த மாதிரி பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்ல. அந்த குழந்தை வந்து கொஞ்சம் இதுவா, அதாவது வந்து ஒரு இது தெளிவு இல்லாம சொல்லிச்சு, அதனாலதான் சொன்னேன். அதுக்கு ஏன்னா வந்து ஐயங்கார்ஸ் வந்து மேக்சிமம் என்ன பண்ண வந்து ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ணர் வச்சு கும்பிடுவாங்க. ஐயர் வந்து எல்லாருமே கும்பிடுவாங்க. ஐயர் வந்து எல்லாருமே வச்சு கும்பிடுவாங்க. ஐயர் வந்து நமக்கு நிறைய இருக்கும். அவ வந்து சைவா வைஷ்ணவா அந்த மாதிரி இருப்பா. சோ அதுல வந்து நமக்கு இந்த கேட்டகரி வரும். பட் ஐயங்கார் அப்படின்னா அவ வந்து நாராயணன் தான். அதுல ராமர் கிருஷ்ணர் அப்படின்ற அந்த பேதமே கிடையாது. அதாவது வந்து அந்த குழந்தைக்கு வந்து அதுக்குள்ளார மனசுக்குள்ளார என்ன இருந்ததுன்னா மத்த தெய்வங்களை கும்பிடலாமா வேணாமான்ற கூட அந்த ஒரு சந்தேகத்தோட இருக்குது. அதனால வந்து அந்த குழந்தை மனசுல நம்ம எதுவும் பேதத்தை விதைக்க கூடாது. அது குழந்தையா இருக்கு, அந்த குழந்தை மனசுல பேதம் வாழக்கூடாதுன்றதுக்காக மாதாஜி அப்படி சொன்னாங்க. அப்புறம் எனக்கு இப்ப திடீர்னு எனக்கு ஒரு டவுட் வர்றது. இப்ப வந்து கோகுலாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறோம். அதே வந்து இன்னொரு தரப்பட்டவ வந்து அத கோகுலாஷ்டமின்னு கொண்டாட மாட்டா. அதுக்கு பேர் என்ன, சட்டுன்னு மறந்து போயிட்டேன். ஸ்ரீ ஜெயந்தின்னு கொண்டாடுவா. அதே மாதிரி ராமநவமியும் சிலர் வந்து ராமநவமின்னு ஒரு நாள் கொண்டாடுவா, சிலர் வந்து ராமநவமின்னு இன்னொரு நாள் கொண்டாடுவா. அதே மாதிரி கார்த்திகை பண்டிகையும் கூம்பும் வந்து பாஞ்சராத்திர தீபம், மலை தீபம் அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் வருது. எதனால இந்த வேரியேஷன்ஸ் வர்றது? கரெக்ட் மாதாஜி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஜெயந்தி வந்து அதாவது வந்து அவங்களுடைய சார்ந்த குருக்கள் வழிகாட்டுவாங்க மாதாஜி. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இது என்னன்னா இந்த நட்சத்திரம் திதி இதெல்லாம் பாப்பாங்க மாதாஜி. நட்சத்திரம் திதி சில பேர் வந்து என்னன்னா வந்து நட்சத்திரம் பாப்பாங்க, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இந்த திதியை பார்ப்பாங்க. இதனாலதான் மாதாஜி இந்த வித்தியாசங்கள் வந்து வர்றதுக்கான காரணம் நட்சத்திரம் திதி. அது வந்து அவங்களுடைய குருமார்கள் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க, அவங்களுடைய ஆச்சாரியர்கள் வந்து சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஒரு சில பேர் நட்சத்திரம் பார்த்து இது பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து அந்த திதியை பார்த்து ஃபாலோ பண்றதுனால இந்த டிஃபரன்ஸ் வருது மாதாஜி. ஓ ஓகே ஓகே. ஏன்னா இப்ப நான் வந்து இப்ப எங்க அப்பாத்துல எல்லாம் வந்து எப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தின்னு தான் பண்ணுவா. அதே மாதிரி ராமநவமி இன்னொரு நாள் தான் பண்ணுவா. பட் நான் இப்ப என்னோட புக்கார்ல வந்து அது அப்படியே மாறி இருக்கு. இவா வந்து கோகுலாஷ்டமின்னு பண்ணுவா, ராமநவமி இன்னொரு நாள் வரும். எனக்கு அப்பவே எனக்கு ரொம்ப டவுட். எனக்கு வந்து அந்த டிரான்சிஷன் ஆகிறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது என்னடா அது அப்படின்னு. அப்ப நான் அப்பா கிட்ட கேட்கும் போது எங்க அப்பா ஒண்ணு சொன்னா, அதாவது நாம வந்து நம்மளோட பிறந்த நாள் எப்படிமா கொண்டாடுறோம் அப்படின்னா, உன்னோட நட்சத்திரத்துக்கு தானே நீ பிறந்த நாள் கொண்டாடுற. அந்த மாதிரி நாம வந்து ராமரையும் கிருஷ்ணரையும் வந்து அவளோட பிறந்த நாள் அன்னைக்கு நாம அவளோட பர்த்டேவா நம்ம கொண்டாடுறோம், கிருஷ்ண ஜெயந்தி ராமநவமின்னு. அதே நாம வந்து திதி பண்றது, இப்ப நம்ம தாத்தா பாட்டிக்கெல்லாம் திதி பண்றது வந்து அவ என்னைக்கு இறந்தாலும் அந்த திதியை தான் நாம எடுத்துக்கிறோம். அஷ்டமி, நவமி, பஞ்சமி அந்த மாதிரி அந்த திதியை எடுத்துதான் நம்ம பண்றோம். சோ அப்ப கிருஷ்ணருக்கும் ராமருக்கும் நம்ம வந்து நம்மளோட இதுபடி நட்சத்திரத்தை எடுத்து கொண்டாடுறோம். சிலர் வந்து திதியை வச்சு கொண்டாடுறா. சோ அது அவளோட இது, அதெல்லாம் நீ வந்து இது பண்ணிக்க கூடாது
அது எப்படி உங்காட்டு வழக்கம் எப்படியோ நீ அப்படித்தான் போகணும் அப்படின்னு இருந்தாலும் எனக்கு வந்து அது ரொம்ப இதாவே இருந்தது. என்ன இது, அது என்ன ஒரு சிலர் வந்து பிறந்த நாளா கொண்டாடுவா, இன்னொரு சிலர் வந்து திதியா வச்சு கொண்டாடுவாளா, இது என்னது இது அப்படின்றது ஒரு பகவானை எல்லா நாளும் கொண்டாடலாம் மாதாஜி. நீங்க அன்னைக்கும் கொண்டாடலாம், உங்க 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 வீட்டுப்படி நீங்க கொண்டாடலாம், நீங்க பிறந்த இப்ப புகுந்த வீட்டோட இதுபடி நீங்க கொண்டாடலாம் மாதாஜி. பகவானை கொண்டாடுறதுக்கு நாளே கிடையாது. அது ரைட். பட் இருந்தாலும் நமக்கு இந்த கான்ஃபிளிக்ட் வரும்போது நமக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுறது. அது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு மாதாஜி. நிறைய பேர் வந்து அவங்களுடைய பிறந்த வீட்டுடைய இதுவும் புகுந்த வீட்டுடைய இதுவுமே கொஞ்சம் மாறும்போது கொஞ்சம் வரதான் செய்யும். ஆனா புகுந்த வீட்டோட இது பெருமையை பாதுகாக்கணும்ல மாதாஜி. புகுந்த வீட்டுடைய இதையும் நீங்க பாதுகாக்கணும், பிறந்த வீட்டுடைய பெருமையை விட்டுடக்கூடாது இல்ல. அதனால வந்து நீங்க நான் என்னோட இது என்னன்னா ரெண்டுமே கொண்டாடுங்க. பகவானை கொண்டாடுறதுக்கு என்ன இருக்கு, தாராளமா கொண்டாடுங்க. அதுதான். இல்ல இன்னொரு இது என்னன்னா, இப்ப என்னோட ஆத்துக்காரரும் என்ன சொல்வாருன்னா, இப்ப நம்ம சில ராத்துல வரலட்சுமி பண்டிகை இருக்கும், சில ராத்துல வரலட்சுமி பண்டிகை இருக்காது, சில ராத்துல வந்து இது விநாயகர் சதுர்த்தி பண்ணுவா, சில ராத்துல விநாயகர் சதுர்த்தி இருக்காது. ஸோ இந்த இதெல்லாமும் இருக்கு, இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமும் இருக்கிறதுனால அவர் சொல்வாரு, உங்களுக்குள்ளேயே இத்தனை இது எல்லாரும் பிராமணான்னு சொல்லிக்கிறீங்க, இத்தனை கன்ஃபியூஷன்ஸ் உங்களுக்குள்ளேயே வருது, எதுக்கு இப்படி கன்ஃபியூஷன் பண்ணி நீங்க ஒரு பண்டிகையை கொண்டாடணும், அதுக்கு ஒரு திருவிழாவா நீங்க வந்து காட்டாதே விரதம் வேற இருக்கு, அது இதுன்னு எங்களை வேற அந்த சாமானம் வாங்கிட்டு வாங்க, இந்த சாமானம் வாங்கிட்டு வாங்கன்னு எங்களை வேற உபதிரவப்படுத்துரு, நீங்க எதுவுமே பண்ணாம இருங்களேன் அப்படின்னு சொல்லுவாரு. இதுக்கு என்ன சொல்லலாம்? இல்ல அது வந்து என்னன்னா, பகவானை வந்து நீங்க வந்து என்னன்னா அப்படிலாம் சொல்லக்கூடாது. இது எதுக்குன்னா வந்து எல்லா இடத்துலயும் நம்ம கைவரலே வந்து 5 ஒண்ணா இல்ல மாதாஜி. கைவரலே வந்து 5 வித்தியாசமா இருக்கு. பேத அபேதங்கள் இருக்கதான் செய்யும். ஆனா என்னன்னா, பகவானை வந்து நீங்க ஆளாளுக்கு நம்ம எப்ப வேணாலும் கொண்டாடலாம். அதுல வந்து எந்த இதுவும் கிடையாது. கொண்டாடணும், அதுக்காக கொண்டாடுறத விட்டுடாதீங்க. வீட்டுக்கார சொல்றான்றதுக்காக வந்து விட்டுடாதீங்க, கொண்டாடுங்க. அது நான் பண்ணத்தான் பண்றேன் நானு. அவர் என்ன சொல்றாரு, அவருக்கு வந்து என்ன ஆயிடுதுன்னா, இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வர்றது அவருக்கு அவரு எக்ஸ்பிரஸ் பண்றதுலயே தவிர அவரு என்ன இவ்வளவு குழப்பமா வச்சுக்கிறீங்க எல்லாத்தையும், இவ்வளவு குழப்பமா இருந்தா நம்ம எப்படி ஒரு இதை ஃபாலோ பண்றது அப்படின்ற மாதிரி. சோ இவ்வளவு குழப்பத்தை வச்சுன்னு நீங்க எதையுமே பண்ண வேண்டாம், எதுவுமே உருப்படியா இல்லாத மாதிரி எனக்கு தோன்றது அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அப்புறம் நம்ம அவருக்கு பேர்டன் கொடுத்துடுறோம் இல்லையா, இப்ப இதை வந்து சாமான் வாங்கிட்டு வாங்க, அந்த சாமான வாங்கிட்டு வாங்கன்னு. சோ அப்ப வந்து அவருக்கு இன்னும் கொஞ்சம் இரிட்டேட் ஆயிடுறது, இதை வாங்குறதா இருந்தா நீங்களே வாங்கி பண்ணிக்கோங்க. சோ அதுக்கு நான் என்ன சொல்லலாம், இன்னொரு தடவை அந்த அடுத்து இப்ப பண்டிகை வரப்போறதே, வாடி மாசம் வரதுன்னா பண்டிகை வரிசையா வந்துரும், திரும்பி அது வந்தா நான் என்ன சொல்லலாம் அப்படிங்கறதுக்காக ஒரு ஐடியாக்காக நான் கேக்குறேன். பகவானுடைய இதை வந்து என்னன்னா வந்து பூர்வமா ஆனந்தத்தோட செய்யணும் மாதாஜி. அவருக்கு வந்து என்னன்னா வேண்டா வெறுப்பா செய்யக்கூடாது, கடமைக்காக வந்து பகவான் என்ன சொல்றாருன்னா, நீங்க பத்திரம் புஷ்பம் பலம் தோயும் யோமே பக்தியா. அவர் அதிகமாலாம் கேட்கல, ஒரு பூவோ ஒரு புஷ்பமோ ஒரு இலையோ ஒரு தண்ணியோ வந்து பாசத்தோட கொடுன்றாரு. நம்ம தான் வந்து என்ன பண்றோம், அதுக்காக வந்து எதுவும் இதை மட்டும் வச்சுட்டு விட்டுறாதீங்க, எல்லாம் நம்ம சாப்பிடறது எல்லாமே வைக்கணும், என்ன முடியுதோ அதை வந்து செய்யுங்க. பகவானுக்கு செய்யலாம் மாதாஜி. அதாவது பேத அபேதங்கள் எல்லாத்துலயுமே இருக்கும் மாதாஜி, எல்லா இடத்துலயுமே பேத அபேதங்கள் இருக்கும். ஒரே வீட்டுல பிறந்தவங்களுக்கு 5 பேருக்குள்ளாரையோ இல்ல 4 பேருக்குள்ளாரே பேதங்கள் இருக்கதான் செய்யும். எல்லாம் ஒரே மாதிரி இருந்தா லைஃப் ருசிகரமா இருக்காது மாதாஜி. சொல்லுங்க, பேதங்கள் இருந்தாதான் வந்து வாழ்க்கை வந்து ஒரு ருசியா இருக்கும். எல்லாமே இருக்கணும் மாதாஜி வாழ்க்கையில. ஒருத்தவங்க அப்படி கொண்டாடுறாங்களா, நம்ம எப்படி கொண்டாடணும், அந்த பேதங்கள் இருக்கும் மாதாஜி, எல்லா இடத்துலயுமே இருக்கு. நம்ம இதுலதான் கிடையாது, எல்லா இடத்துலயும் உண்டு மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Any more questions? Hare Krishna. Lakshmi Narayanan. Prabhuji, please unmute yourself. If there are no more questions, shall we wind it up, Prabhu? Lakshmi Narayanan, Prabhu, please unmute yourself. Hare Krishna. Hello. Hare Krishna. Hare Krishna. Lakshmi Narayanan from Pollachi. Namaste. Namaste Guruji. Namaste Guruji. எனக்கு தத்துவமசி விளக்கம் கொஞ்சம் வேணும் குருஜி. இத வந்து முன்னாடியே ஒருத்தவங்க கேட்டாங்க பிரபு, நான் நீங்க அப்ப அந்த இது அட்டெண்ட் பண்ணலன்னு நீங்க நினைக்கிறேன். அந்த இது இல்ல, நான் வந்து 11 to 12 போட்டிருந்தேன், எனக்கு 78 ஒர்க் இருக்கிறதுனால. இருந்தாலும் நான் லேட்டா வந்து இந்த கொஸ்டின் ஆன்சர் செஷன்ல ஜாயின் பண்ணுவேன் பெரும்பாலும் நாட்கள். இந்த தத்துவமசி விளக்கம் ஆனா எனக்கு உங்க மூலமா தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கு. ஷார்ட்டா சொல்றேன் பிரபு. தத்துனா அது, தவம்னா வந்து நீ, அசினா வந்து இருக்கின்றாய், அது நீயாக இருக்கின்றாய். எது நீயாக இருக்கின்றாய்ன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்குள்ளார எல்லாருக்குள்ளார என்னவா இருக்கா, பரமாத்மாவா இருக்கிறது யாரு, அவர்தான் பகவான் தான் பரமாத்மாவா இருக்காரு. அது நீயாக இருக்கின்றாய்னா என்ன, நீ வந்து கடவுளுடைய ஒரு ஸ்வரூபம், நீங்க வந்து யூ ஆர் ஏ பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் பகவான்.
சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். யூ ஆர் எட்டர்னல். இந்த ஆத்மான்றது வந்து என்னன்னா எட்டர்னல். நீ வந்து பகவானுடைய ஒரு அம்சம் தான், பகவானுடைய ஒரு சிறு பொறி. நீ பகவானுடைய ஒரு சிறு பொறின்றது நீ அதுவாக இருக்கிற, நீ பகவான் ஆக முடியாது. நீ பகவானுடைய ஒரு சிறு பொறி, உனக்குள்ளார வந்து பகவான் பரமாத்மாவா இருக்கார். அதனால நீ வந்து அதுவாக ஆகின்றாய். அதுதான் வந்து தத்துவம் அசி. இல்ல குருஜி, இதுல வந்து சங்கரருடைய அந்த அத்வைத சித்தாந்தத்துக்கும் இந்த விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் ரெண்டு பேரும் தத்துவமசி வேற மாதிரி விளக்குறாங்க. அந்த இத கொஞ்சம் அது டிஃபரன்ஸ். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, அத்வைத தத்துவம்னா ஏகம், ஒன்னே ஒண்ணுதான், கடவுளும் நீயும் ஒண்ணு. அகம் பிரம்மாஸ்மி. கரெக்டுங்களா? அகம் பிரம்மாஸ்மி. நீயே கடவுள்னா உங்களுக்கு அகங்காரம் வருமா வராதா? கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது நீங்க கடவுள் தான். எப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்குள்ளார பரமாத்மா இருக்காரா இல்லையா? கண்டிப்பா எல்லா இடத்துலயும் பரமாத்மா எல்லா இடத்துலயும் இருக்காரு. எல்லா இடத்துலயும் இருக்காரு, எல்லார்கிட்டயும் இருக்காரு. ஆனா நீ கடவுள் சொல்லிட்டு சொன்னா, நீ தான் கடவுள்னா நமக்கு அகங்காரம் வருமா வராது? நான் கடவுள், என்னால முடியுன்ற அந்த ஒரு இது வருமா வராதுங்களா? அகங்காரம் வருமா இல்லையா? கண்டிப்பா வரும். சோ அதான் அது ஏன் அந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் வந்தது? நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க பிரபு. அதாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம எல்லாருமே இந்த ஹிஸ்டரி வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன் இதே போல வந்தது, நம்மளுடைய ஆச்சாரியர்கள் என்ன இதுல வந்தான்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலத்துல வந்து இந்த வேதங்கள் வந்து என்னன்னா வந்து பலிகளை பத்தி சொல்லுச்சு. பலினா வந்து என்னன்னா மிருகங்களை வந்து பலி கொடுக்கறத பத்தி சொல்லுச்சு. மிருகங்களை பலி கொடுத்து எல்லாரும் மேல போகலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸ்பிரிச்சுவல், அதாவது ஹெவன்லி பிளானட்ஸ் போனா பாத்தீங்கன்னா மொத்தம் எல்லா இடத்துலயும் வந்து எல்லாம் பலி கூடங்களா போக ஆரம்பிச்சிருச்சு. பகவான் பார்த்தாரு இந்த வேதத்துல வந்து இதை போல சொன்னது தப்பா போயிடுச்சுன்ட்டு என்ன பண்ணாருன்னா வந்து புத்தர் அனுப்புனார். புத்தர் அனுப்பி என்ன சொன்னாருன்னா வந்து யாரும் பலி கொடுக்க கூடாது, இறைவனுக்கு வந்து அன்பு செலுத்துங்கன்னு சொல்லிட்டு, இறைவன் வந்து வாய்டு, வேக்யூம், நிர்விசேஷம் அவர் வந்து சொல்லிட்டு என்ன பண்ணாரு, வேதத்தையே மறைச்சிட்டாரு. ஏன்னா வேதத்தை கொடுத்தாதானே வந்து இவங்க எல்லாமே வந்து பலி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேதத்தோட மறைச்சிட்டாரு. பார்த்தா மொத்தமா வேதமே இல்லாம போயிடுச்சு. இது என்னடா தப்பா போயிடுச்சு. புத்தரா வந்து சொல்லிட்டு என்ன பண்ணாரு, பரமசிவனாரை கூப்பிட்டாரு. எப்ப நீ ஆதிசங்கரா போப்பான்னு சொல்லிட்டு சொன்னார். அவர் வந்தாரு. வந்துட்டு என்ன பண்ணாரு, அவர் கான்செப்ட் சொன்னாரு, இறைவன் ஒருத்தர் என்னன்னா இறைவன்ற இல்லாமலே போயிடுச்சு. புத்தரோட காலத்துல வந்து என்னன்னா இறைவனுக்கு உருவம் கிடையாது, மொத்தமா வாய்டுன்ற அந்த ஒரு கான்செப்ட் வந்தது. ஆதிசங்கராச்சாரியார் வந்து என்ன பண்ணாரு, இறைவன் ஒருத்தர் இருக்காரு, நீயும் இறைவனும் ஒண்ணு, அப்பயாச்சும் நம்புவானா. வேதத்துடைய கருத்தை ஃபுல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. வேதத்துடைய கருத்தை ஃபுல்லா ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. ஆதிசங்கராச்சாரியர் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு வந்து இந்த சனாதன தர்மம் ரொம்ப அவசியம் அனுபவிச்சிருக்கோம். வந்து என்ன பண்ணாரு, வேதம் அனைத்தையும் வந்து எல்லாருக்கும் வேதத்தை ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணி நீயும் கடவுள் தான் சொன்ன உடனே தான் நீ இன்னொருத்தோட துன்புறுத்த கூடாது, நீ இன்னொருத்தரை துன்புறுத்த கூடாது, ஏன்னா அவனும் கடவுள் தான். நீ அப்பதான் எல்லாருக்கும் தெரிஞ்சு ஆஹா கடவுள் ஒருத்தர் இருக்காரு, கடவுள் இருக்காருன்ற அந்த ஒரு நம்பிக்கை வந்தது. ஆனா கடைசியா போகும்போது அவர் என்ன சொல்லிட்டு போனாரு, புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் மட மூடபதேன்னு சொல்லிட்டு போகும்போது கரெக்டா சொல்லிட்டு போனார். நம்ம என்ன பண்ணிட்டோம், நான் தான் கடவுள்ன்ற அந்த ஒரு அது வந்து தப்பா இதுவாயிடுச்சு. நான் கடவுள்ன்ற போது அகங்காரம் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன ஆச்சுன்னா, இந்த துவைத பிலாசபி, விசிஷ்டாத்வைத பிலாசபி எல்லாம் வந்து நீ கடவுள் தான், உனக்குள்ளார பரமாத்மா இருக்காரு, ஆனா இந்த ஆத்மாவுடைய வேலை என்னன்னா பகவானுக்கு தொண்டு செய்யணும். நீண்ட கடவுள் நீ நினைச்சனா உனக்கு அகங்காரம் வந்துடும். அதே போல இருக்கக்கூடாது. இந்த ஆத்மா பரமாத்மாவுக்கு தொண்டு செய்து தொண்டாற்றி இன்பம் காணணும்ன்ற அந்த கான்செப்டை கொண்டாந்தாங்க பிரபு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். குருஜிக்கு நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. If there are no more questions, shall we finish it off, Anirudh Prabhu? Hare Krishna. Mahalakshmi Mataji kai raise பண்ணிருக்காங்க. Please unmute yourself. Hare Krishna. Mahalakshmi Mataji, please unmute yourself. Hare Krishna. Mahalakshmi Mataji, please unmute yourself. Shanti Mataji. Yes sir. Hare Krishna. Hare Krishna Mataji, சொல்லுங்க. ஓகே, என்னோட இது என்னன்னா, நீங்க சொன்னீங்க நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்லயே இருந்தோம்னா எந்த ஸ்மூத்தா லைஃப் சேல் பண்ணிட்டு போகலாம், எந்த ப்ராப்ளமும் வராது அந்த மாதிரி. அந்த மாதிரி இருக்கும்போது சம்டைம்ஸ் நம்ம அறியாமையே நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அப்ப அதுல இருந்து எப்படி வருது? கிருஷ்ணாவை இது பண்ணியிருந்தா கூட சம்டைம்ஸ் ப்ராப்ளம்ஸ் வருது இல்லையா? அப்ப அது என்னத்தினால? மாதாஜி, அதாவது நான் இதை வந்து ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள். பகவான் வந்து எல்லாரும் நம்மள கர்மத்தை வந்து, ஏன்னா அவரு லா மேக்கப் பண்ணிட்டாரு, லா ஆஃப் கர்மா மேக்கப் பண்ணிட்டாரு. ஆனா வந்து என்னன்னா பக்தர்கள் விஷயத்துல வந்து என்ன பண்றாரு, அவர் உள்ளார இன்வால்வ் ஆகிறார். பக்தர்களுடைய விஷயத்த இன்வால்வ் ஆகி என்ன பண்றாரு, கர்மத்தை அனுபவிக்க வைக்கிறார். எவ்வளவு பெரிய ஞானிகள்லாம் கர்மத்தை அனுபவிச்சுதான் இது பண்ணிருக்காங்க. இப்போ வந்து நான் ஒரு சின்னதா எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒரு 100 rupees இருக்கு, அது வந்து காயினா இருக்கு, அதே வந்து ரூபா நோட்டா இருக்கு. எது உங்களுக்கு வெயிட்டா இருக்கும்? காயின். காயின்.
இதுதான் வந்து காயின் தான் ஆக்சுவல் கர்மா. ஆனா வந்து இது பாத்தீங்கன்னா 100 rupees நோட்டுக்கும் அதே வேல்யூ தான் இருக்கு, காயினுக்கும் அதே வேல்யூ தான் இருக்கு. 100 rupees காயின்ஸ்க்கும் அந்த காயின்ஸ்க்கு இருக்கக்கூடிய இதுக்கு பகவான் என்ன பண்றாரு, அதை வந்து நோட்டாக்கி வச்சிடறாரு உங்களுக்கு. அதாவது என்ன பண்றாரு, கர்மத்தை அனுபவிக்க வைக்கிறாரு. அதை வந்து என்ன பண்றாரு, கொஞ்சம் இலகுவாக்கி கொடுத்துடுறாரு. கர்மாவை அனுபவிக்க வைக்கிறாரு, அந்த பெயின் தெரியாம அனுபவிக்க வைக்கிறாரு உங்களுக்கு. அதாவது ரொம்ப கடுமையான வலியும் வேதனை அனுபவிக்க வேண்டிய இடத்துல லைட்டா இது பண்ணி என்ன பண்றாரு, அந்த கர்மத்தையும் தீர்த்து உங்களை அவர்கிட்ட அழைச்சிட்டு போயிடுறாரு. ஆனா என்ன பண்றாரு, கர்மத்தை அனுபவிக்க வைக்கிறார் மாதாஜி. அவர் வந்து அந்த இதுல இருந்து லாவ்ல இருந்து வெளியில போக வைக்கிறது இல்ல. ஓகே, thank you. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மகாலட்சுமி மாதாஜி. Hare Krishna Mataji. Mahalakshmi Mataji, please unmute yourself. You want to talk? Hare Krishna. Hare Krishna. If there are no questions, shall we wind it off, Anirudh Prabhu? Yes, bro. Okay. Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Anirudh Prabhu, you are doing a very nice service. May Krishna bless you for your spiritual progress. Hare Krishna.